ஓகே. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேயशलाकय चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं ददाति स्वपदान्तिकम्। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधकान्ता नमस्तुते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्दा। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। मूगं करोति वाचालं भङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं श्रीकृष्ण चैतन्य ईश्वरम्। ஓகே, நம்ம இப்போ 15வது ஸ்லோகம். यो भीष्मकर्णगुरुसल्य समुक्षु अदप्र राजन्यवर्य रथमण्डलमण्डिताशु अग्रेशरो मम विभो रथयुवानाम् आयुर्मानां शेष दृशासः ஓஜ ஆஷர்ஷத். எஸ், வாசிங்க மல்லிகா மாதாஜி. மொழிபெயர்ப்பு பொருளுரை வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அனைவருடைய ஆயுளையும் பறித்தவரும் பீஷ்மர், துரோணர், கர்ணன், சல்லியன் போன்ற கௌரவ தலைவர்களால் அணிவகுக்கப்பட்ட பெரும் படைப்பிரிவுகளிலிருந்து மனோவன்மை, வீரியம் ஆகியவற்றை பறித்தவரும் அவர் ஒருவரே ஆவார். அவர்களது ஏற்பாடு தீமையானதாகவும் தேவைக்கு அதிகமாகவும் இருந்த போதிலும் முன் செல்லும் பொழுது இவை அனைத்தையும் அவர் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் செய்தார். பொருளுரை. பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீகிருஷ்ணர் அனைவருடைய இதயத்திலும் பரமாத்மாக விரிவடைந்து அனைவரையும் ஞாபக சக்தி, மறதி, அறிவு, அறிவற்ற நிலை மற்றும் மனோ இயக்கங்கள் ஆகிய எல்லா விவகாரங்களிலும் வழிநடத்துகிறார். பகவத்கீதை 15.15. அவர் பரமபுருஷர் என்பதால் ஒருவரின் ஆயுளை அதிகரிக்கவோ குறைக்கவோ அவரால் முடியும். இவ்வாறாக பகவான் தமது சொந்த திட்டப்படி குருஷேத்திர போரை நடத்தினார். போரின் முடிவில் யுதிஷ்டிரரை உலக பேரரசராக நியமிக்க அவர் விரும்பினார். இந்த உன்னதமான செயலுக்காக எதிர்தரப்பில் உள்ள அனைவரையும் தமது சக்தி வாய்ந்த விருப்பத்தினால் அவர் கொன்றார். எதிர்ப்படை பீஷ்மர், துரோணர் மற்றும் சல்லியன் போன்ற பெரும் தளபதிகளின் ஆதரவில் பூரணமான படைபலத்தை கொண்டிருந்தது. பகவான் எல்லா வகையான யுத்த தந்திரங்களாலும் அர்ஜுனனுக்கு உதவாமல் இருந்திருப்பார். ஆனால் போரில் வெற்றி பெறுவது அர்ஜுனனுக்கு சாத்தியமாகி இருக்காது. நவீன யுத்தங்களிலும் கூட இத்தகைய யுத்த தந்திரங்களை ராஜதந்திரிகள் பின்பற்றுகின்றனர். ஆனால் அவை சக்தி வாய்ந்த ஒற்றர்கள் யுத்த தந்திரங்கள், அரசியல் தந்திரங்கள் ஆகியவற்றால் பௌதீகமான முறையில் செய்யப்படுகின்றன. ஆனால் அர்ஜுனன் பகவானின் பக்தன் என்பதால் அவருக்கு எவ்வித கவலையையும் கொடுக்காமல் பகவானே இவற்றை எல்லாம் செய்து முடித்தார். இதுவே பக்தி தொண்டு முறையாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஸோ இந்த இதுல இருந்து நம்ம என்ன கருத்துனா, நல்ல போர்ல வல்லமை புரிஞ்ச பீஷ்மரை வெல்லவே முடியாது இல்லையா? அதே மாதிரி துரோணாச்சாரையுமே அவ்வளவு சீக்கிரமா வெல்லவே முடியாது. கர்ணனுமே சிறந்த வில்வித்தையில சிறந்தவன். சல்லியன் எப்படின்னா, சல்லியன் கர்ணனுக்கு தேரோட்டியா பண்ணிட்டான் இல்லையா? யாரு? துரியோதனன். ஸோ நகுல சகாதேவனுடைய தாய்மாமன். அவர் தரப்புல எதிர்த்தரப்புல யார் அவர் எதிர்த்து நிக்கிறாங்களோ அவங்க எதிரியுடைய பலத்தை விட 10 மடங்கு பலம் இவருக்கு வந்துருவான். அப்படிப்பட்ட வரத்தை பெற்றவராம் சல்லியன் ஆக்சுவலி. ஓகே, ஸோ அதனால அவரை யார் எதிர்த்து நின்று சொல்லுங்க? யுதிஷ்ட மகாராஜ். எஸ்,
ஓகே, யுதிஷ்ட மகாராஜால தான். ஏன்னா போர்ல ரொம்ப சிறந்தவர் யாரு? அர்ஜுனரும் பீமனும். அவங்க 2 பேருமே அனுப்பல. ஏன்னா அவங்களுடைய பவரை காட்டிலும் ஒரு 10 மடங்கு அதிகமா போயிடுவார். ஓகே, இவர் வந்து தர்மம், ஞானம், இந்த சாந்தம், இந்த குணத்தெல்லாம் கொண்டிருந்ததுனால, ஸோ அதே பணிவோட வந்து அவர் வந்து செய்ததால், அவருமே அந்த பணிவிலையுமே 10 மடங்கு ஜாஸ்தி ஆயிட்டார். அதனால அவர் போர்ல வந்து தன்னையே இழக்கக்கூடிய அந்த நிலைமைக்கு வந்து கொண்டு வந்தது யார்? அதுவுமே கிருஷ்ணருடைய சாதுரியமான புத்தி தான். ஓகே, அந்த அறிவுறுத்தலின் பேரு தான் யுதிஷ்ட மகாராஜா வந்து எதிர்த்து நின்றார் என்று சொல்லப்படுவது உண்டு. சல்லியனை கூட வெற்றி கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்களை எல்லாரையுமே வந்து வெற்றி கொள்ளறதுக்கான சாத்தியக்கூறு பாண்டவர்களுக்கு எப்படி கிடைச்சதுன்னா, முழுவதுமே இறைவனுடைய கருணை தான். அவங்களுடைய செயல்படும் தன்மை அனைத்துமே பகவான் என்ன அறிவுறுத்தினாரோ அதன் பிரகாரமே அவங்க செய்தாங்க. ஸோ அங்கே இது எல்லாமே ஒரு பக்தி தொண்டா நினைச்சு செஞ்சாங்க. அதுதான் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு கருத்து இந்த இடத்துல. ஸோ அதனால நம்ம செய்ய வேண்டிய கடமை, அங்கே அர்ஜுனனும் தன் கடமையை தான் செய்தார். பீமனும் தன் கடமையை தான் செய்தார். யுதிஷ்டரும் தன்னுடைய கடமையை தான் செய்தார். நகுல சகாதேவனும் தன்னுடைய கடமைகளை தான் செய்தாங்க. ஆனா அனைத்துமே இறைவனை கிருஷ்ணரை திருப்திப்படுத்துறதுக்காக செய்தாங்க. அதனால அவர்கள் வந்து போர்ல வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்புமே, பர்சனல் எதிர்பார்ப்பு எதுவுமே இல்லை அவங்களுக்கு. இறைவனுடைய எதிர்பார்ப்பு அவங்களுடைய இதெல்லாமே அட்ஜஸ்ட்மெண்ட் யாரோட? இறைவனுடைய எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்றவாறு. அதனாலதான் நாம் எந்த செயல் புரிந்தாலும் இறைவன் சித்தம் எதுவோ அதுவே நடக்கட்டும். நீங்க ஆன்றோர்கள் எல்லாம் பேசுறதெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, இறைவன் சித்தம் அதுவானால் அதை நாம் ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அது ஏன் அப்படி சொல்றாங்கனாக்கா, முழு பாரத்தையுமே அவர் மேலே போட்டுட்டோம்னா அவரே நமக்கு வழி நடத்தி அந்த செயலை செய்ய வச்சிருவார். ஸோ அல்டிமேட்டா பகவான் அனைவருக்குமே நன்மையை பயக்கக்கூடியவர் தான். ஆனா அவரையே நம்பி இருக்கிறவங்களுக்கு அவர் வந்து கண்டிப்பாக தவறான ஒரு இதை வந்து செய்யவே மாட்டார். நல் வழியை மட்டும்தான் காட்டுவார். அதனாலதான் அனைத்துமே அவருடைய கிருபை தான் அப்படிங்கிறத வந்து நாம எடுத்துட்டு போகணும். அதுதான் இந்த ஒரு பொருளுரையிலிருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. ஓகே, பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணர் அனைவருடைய இதயத்திலுமே பரமாத்மாவாக விரிவடைந்து அனைவரையுமே ஞாபக சக்தி, இந்த 15.15 ஸ்லோகத்தினுடைய கருத்து தான் இது இல்லையா? சக்தி, மறதி, அறிவு, அறிவற்ற நிலை அண்ட் மனோ இயக்கங்கள் ஆகிய எல்லா விவரங்களிலுமே அவர் தான் வழி நடத்துறார். நம்ம மறந்து போறதுமே அவருடைய அனுகிரகம் தான். எதெல்லாம் நம்ம மறக்கணுமோ கண்டிப்பா மறந்துட்டு தான் செய்யணும். அதையே வேண்டாதெல்லாம் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம்னா வாழ்க்கையில வந்து நம்ம முன்னேற்ற பாதைக்கு போக முடியாது. அதே மாதிரி எதை நினைவில் கொள்ளணுமோ, இறைவனுடைய வியாபகங்கள், அவருக்கா தொண்டாற்ற வேண்டிய நினைவுகள், இதெல்லாம் எல்லாமே நம்ம கண்டிப்பா மறக்கக்கூடாது. எதை மறக்கக்கூடாதோ அதை கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி வந்து எதை வந்து மறந்துடணுமோ, காம, குரோத, லோப, மோக, மதம், அக்ஷரம், இதற்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நம்ம மறந்துடணும். இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அதே அந்த கர்மங்களோட நம்ம சம்பந்தப்படுத்தி மீண்டும் மீண்டும் இந்த பிரபஞ்சத்துல நாம வந்து பிறவி எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை தான் நம்ம தேடிக்கொள்வோம். ஸோ இங்கே பகவான் வழி நடத்தினார் என்று சொல்லப்படுகிறது இல்லையா? இங்க அர்ஜுனன் வந்து இவ்வளவு புகழாரங்கள் சூட்டுகின்றான். இவ்வாறாக பகவான் தமது சொந்த திட்டப்படி குருஷேத்திர போரை நடத்தினார். எஸ், அவர் வெற்றியும் அவர் தான் வந்து என்ன வெற்றி வரணும்ன்றதும் அவர் தான் நிர்ணயித்தார். யார் வெற்றி பெறணும், இந்த பக்கம் படைபலத்துல பின்தங்கி இருந்தாலும் பாண்டவர்கள் தான் வெற்றி கொள்ளணும்ன்றது அவருடைய இது. யுதிஷ்ட மகாராஜா தான் இந்த பிரபஞ்சத்தையே ஆளணுன்றது அவருடைய எதிர்பார்ப்பு. அதன் பிரகாரம் தான் எல்லாமே நடைபெற்றது. சொல்லல எதுவுமே எதிர்ப்படையில இந்த பீஷ்மர், துரோணர் எல்லாருமே அவங்களாம் வெல்றதுக்கு அதாவது அரிதானவர்கள் தான். ஸோ அப்படி இருந்தும் அவங்கள எல்லாரையுமே கூட வந்து வெல்ல வைக்கக்கூடிய அந்த பாதைக்கு வந்து எடுத்து சென்றார். அர்ஜுனனை வென்றாரா? கிடையவே கிடையாது. அர்ஜுனனால வந்து பீஷ்மர் இடத்துல தோற்றுதான் போக முடியுமே தவிர வெல்ல முடியாது. ஸோ பீஷ்மர் அவரை காட்டிலுமே மிகவும் வல்லமை பொருந்தியவர். இருந்தாலும் பகவானுடைய சாதுரியத்தால தான் வந்து பீஷ்மரை கூட வந்து அந்த ஆயுத தியாகத்தை செய்ய வச்சு, கரெக்டா அந்த சமயத்துல சிகண்டிய வர வச்சு, அதன் பிறகு வந்து அர்ஜுனனால் வந்து கொல்லப்பட்டார். அது வந்து பெருமிதம். அதாவது ஒரு வீரனுக்கு வந்து மரணம் வீர மரணம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு மரணத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்தாரு. ஸோ இப்படி இவை அத்தனையுமே வந்து அர்ஜுனனுக்கு எதனால சாத்தியமாயிட்டுன்னா இறைவனுடைய கிருபையினால் தான். இல்லைன்னா அவங்களால கண்டிப்பா பாண்டவர்களை வெற்றி கொண்டிருக்கவே முடியாது. ஸோ மேலும் இந்த காலகட்டத்துல கூட உண்டு.
இந்த மாதிரி ஒற்றர்கள், யுத்த தந்திரங்கள், ஸ்பைன்னு சொல்றாங்க இல்லையா, எதிர் தரப்புல எதிர்நாட்டுல எல்லா இடத்துலையுமே நம்ம எல்லா கண்ட்ரீஸ்ல இருக்கக்கூடிய ஸ்பைஸும் நம்ம பரத கண்டத்திலயும் இருப்பாங்க. அதே மாதிரி இங்க இருக்கிறவங்களும் அங்க போய் இருப்பாங்க. எல்லா இடத்துலயுமே ஸ்பைஸ் உண்டு. ஓகே, நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ரா அப்படின்னு ஒரு ஏஜென்சியே இருக்கு. ஓகே, ஸோ அந்த மாதிரி வந்து இந்த இன்டெலிஜென்ஸ் பியூரோ ஐபி, அந்த ஐபிக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வரும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு இடத்துல வந்து இது நடக்க போகுது, இந்த மாதிரி வந்து பாம்பு வைக்க போறாங்க, இந்த மாதிரி வந்து கலவரம் நடத்த போறாங்க, இதெல்லாம் முன்னாடியே வந்து இன்டெலிஜென்ஸ் வரும். யார்கிட்ட இருந்து எந்த இடத்துல ஃபண்ட்ஸ் டிரான்ஸ்ஃபர் ஆச்சு அப்படிங்கிறது வந்து தகவல்கள் வந்து இந்திய இதுக்கு வந்து வந்துட்டே இருக்கும். அதே மாதிரி தான் இங்க இருக்கிறதுமே ஃபாரின் கண்ட்ரீஸ்ல யாரெல்லாம் வந்து எங்கே என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதெல்லாம் கூட அவங்களுக்கு போய் சேரும். ஓகே, இந்த தந்திரங்கள் இதெல்லாமே வந்து உண்டு. ஆனா அப்படிப்பட்ட ராஜதந்திரங்கள் வந்து மக்களுடைய நன்மைக்காக இருக்கணுமே ஒழிய நம்முடைய சொந்த நலனுக்காக இருக்கக்கூடாது. ஆனா இங்க எல்லாமே நிறைய வந்து சொந்த நலனுக்காகத்தான் இல்லையா. ஒரு ஆட்சியை கவிழ்க்கணும். இப்போ அமெரிக்கா எடுத்துட்டீங்கன்னாக்கா எத்தனை தேசங்கள்ல வந்து பிரைம் மினிஸ்டர்ஸ் எல்லாம் மாத்திட்டாங்க. நம்ம இந்தியால வந்து இப்போ நம்ம பங்களாதேஷ்ல பார்த்தீங்கன்னாக்கா பிரைம் மினிஸ்டரே அந்த அம்மாவே இல்லை அங்க இல்லையா. பாகிஸ்தான் எந்த நிலைமையில இருக்கு. ம் ஸோ ஒரு கண்ட்ரியுமே வந்து அவங்களுடைய கட்டுப்பாட்டில் வரணும், அவங்க சொல்லக்கூடிய இதில் தான் வரணும். நம்ம மோடியை கூட அவங்க எப்பயும் கிட்டத்தட்ட ஒரு 1.5 இயராகவே அவரை வந்து ஆட்சி புரியவே கூடாது அப்படிங்கிற ஒரு இதனால தான் நடந்துட்டு இருக்கு எல்லாமே. இதுதான் தந்திரங்கள் தான். நம்ம அந்த தந்திரங்கள் என்ற நோக்கத்துல இருந்து நம்ம அதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஸோ அதுக்கு இப்போ புதுசா ஏதோ ஒரு சிஜேபின்னு ஒரு கட்சியை வச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கலவரத்தை உண்டு பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா. ஒரு நாட்டில் வந்து உள்நாட்டு அமைதியை வந்து கெடுக்கிறதுக்குன்னே நிறைய சக்திகள் உண்டு இல்லையா. சிலது நல்லவைகளும் உண்டு, சிலது கெட்டவையும் உண்டு. நமக்கு அது தெரியாது, எது நல்லது எது கெட்டதுன்னு நம்மளால அனலைஸ் பண்ண முடியாது. நாம அந்த பாதையில இல்லை இல்லையா. ஆனா அரசியல்வாதிகளுக்கு எல்லாமே தெரியும். இது அல்டிமேட் கோல் என்னன்னா சில பேருடைய நன்மைக்காகத்தான் இது செய்யப்படுறது. அது நம்ம உள்நாட்டில் இருக்கக்கூடியவங்களோட சப்போர்ட் இல்லாம வெளிநாட்டுல இருக்கிறவங்க வந்து எதுவுமே பண்ண முடியாது இல்லையா. இப்ப நம்ம வீட்டுல வந்து இருக்கிறவங்க சப்போர்ட் இருந்தா தான் வெளியே இருந்து வந்தவங்க கூட நம்மளை பத்தி தைரியமா பேச ஆரம்பிப்பாங்க. அது வீட்டுல இருக்கிறவங்களுக்கு வெளியில வந்தவங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், வெளியில இருக்கிறவங்க வந்து ஹாய் பாய் சொல்லிட்டு ஏதோ காஃபி டீ குடிச்சிட்டு கிளம்பி போயிட்டே இருப்பாங்க. பண்றான் இல்லையா, நம்ம பாக்குறோம் இல்லையா. ஸோ ஒரு வீடு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம். அந்த மாதிரி தான் இந்த இதெல்லாமே வந்து அரசியல் என்பது அதுதான் தந்திரம் என்று சொல்றது. ஆனா அவை அனைத்தும் வந்து நம்ம உலக நன்மைக்காக இருக்க வேண்டும், மக்களுடைய நல்ல பிற்கால வாழ்க்கைக்காக அமைய பெறணும். ஸோ அவங்களுடைய ஆன்மீக முன்னேற்றத்திற்காக இருக்கணும். எந்த ஒரு புரட்சியும் எந்த ஒரு இதுவுமே வந்து நம்ம ஒரு ஒரு இது பண்றோம்னா, ஒரு சங்கம் அமைக்கிறோம்னா அதெல்லாம் மக்களுடைய நன்மைக்காக இருக்கணும், அவங்களுடைய ஆன்மீக வளர்ச்சிக்கானதாக இருக்கணும். அது இல்லைன்னா அத்தனையுமே வேஸ்ட். ஓகே, ஸோ இப்போ நடக்கக்கூடியது எல்லாமே வந்து அப்படி கிடையாது. ஆனால் அந்த காலகட்டத்தில் செயல்படுறது எல்லாமே வந்து அவங்களுடைய பிரஜைகளுடைய நன்மைக்காக. அதுவே வந்து இறைவனுடைய விருப்பம், அதுவே வந்து பக்தி யோகமாகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, ரொம்ப அழகா அர்ஜுனர் வந்து நினைவு கூறுகிறார் எல்லாவற்றையுமே. ஒரு நிமிஷம், ஸ்லோகம் இங்க இருக்கா. யத்தோஷுமா பிரணிஹிதம் குரு பீஷ்ம கர்ண நப்த்ரு த்ரிகர்த்த சல்யை சந்தவ பாலிகாத்யைஹி அஸ்த்ராணி அமோக மகிமானி நிரூபிதானி நோபஸ்ருகர் நிருஹரி தாசம் இவாசுராணி. எஸ், விஜயகுமாரி மாதாஜி வாசிங். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. பிரணாம். மொழிபெயர்ப்பு. பீஷ்மர், துரோணர், கர்ணன், பூரீஸ்ரவர், சுச்சர்மா, சல்யன், ஜெயத்ரதன் மற்றும் பாலிகர் போன்ற சிறந்த தளபதிகள் அனைவரும் தடுக்க முடியாத அவர்களது ஆயுதங்களை என் மீது பிரயோகித்தனர். ஆனால் அவரது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கருணையால் என் தலையில் உள்ள ஒரு முடியை கூட அவற்றால் தொட முடியவில்லை. இதை போலவே பகவான் நரசிம்மதேவரின் பரம பக்தரான பிரகலாத மகாராஜனும் கூட அவருக்கு எதிராக அசுரர்களால் உபயோகிக்கப்பட்ட ஆயுதங்களால் பாதிக்கப்படவில்லை. பொருளுரை. நரசிம்மதேவரின் சிறந்த பக்தரான பிரகலாத மகாராஜனின் வரலாறு ஸ்ரீமத் பாகவதத்தின் 7வது காண்டத்தில் விவரிக்கப்பட்டுள்ளது.
5 வயதே நிரம்பிய பிரகலாதன் பகவானின் தூய பக்தராக இருந்த ஒரே காரணத்திற்காக தன் தந்தை இரண்யகசுவின் கோபத்திற்கு இலக்கானார். அந்த அசுரன் பிரகலாதரை கொல்ல எல்லா ஆயுதங்களையும் பிரயோகித்து பார்த்தான். ஆனால் பகவானின் கருணையால் எல்லா ஆபத்துகளிலிருந்தும் அவர் காப்பாற்றப்பட்டார். அவர் தீயிலும் கொதிக்கும் எண்ணெயிலும் மலை உச்சியிலிருந்தும் ஒரு யானையினுடைய கால்களுக்கு அடியிலும் வீசப்பட்டார். அவருக்கு விஷமும் கொடுக்கப்பட்டது. இறுதியாக அவரை கொல்ல இரண்யகசிபு ஒரு வெட்டுக்கத்தியை எடுத்தான். இதனால் நரசிம்மதேவர் தோன்றி அவனை கொன்று தீர்த்தார். எனவே பகவத் பக்தரை யாராலும் கொல்ல முடியாது. அதை போலவே பீஷ்மரை போன்ற சிறந்த வீரர்களால் எல்லா வகையான ஆபத்தான ஆயுதங்களும் பிரயோகிக்கப்பட்ட போதிலும் அவற்றிலிருந்து அர்ஜுனனும் கூட பகவானால் காப்பாற்றப்பட்டார். கர்ணன் பாண்டு மகாராஜனை திருமணம் செய்து கொள்வதற்கு முன் இவன் சூரிய தேவனால் குந்திக்கு பிறந்தவன். இவன் கவச்ச குண்டலங்களுடன் பிறந்தான். இவை அஞ்சாத ஒரு வீரனுக்குரிய அறிகுறிகளாகும். தூக்கத்தில் அவன் வசுசேனன் என்ற பெயருடன் விளங்கினான். ஆனால் வளர்ந்த பிறகு அவனது உடலுடன் பிறந்த கவச்ச குண்டலங்களை இந்திர தேவனுக்கு பரிசாக அளித்து விட்டான். அன்று முதல் அவன் வைகர்த்தனன் என்று அழைக்கப்பட்டான். கன்னிப்பெண்ணான குந்திக்கு அவன் பிறந்த பிறகு கங்கையில் விடப்பட்டான். பிறகு அதிரதனாலும் அவரது மனைவியான ராதாவினாலும் கண்டெடுக்கப்பட்ட அவனை அவர்கள் தங்களது சொந்த குழந்தையாகவே வளர்த்து வந்தனர். கர்ணன் குறிப்பாக பிராமணர்களிடம் பெரும் கொடைவள்ளலாக விளங்கினான். பிராமணர்களுக்கு அவனால் கொடுக்க இயலாதது ஒன்றுமே இல்லை. இத்தகைய மனநிலையில்தான் அவன் இந்திரனுக்கும் தன் உடல் பிறந்த கவச்ச குண்டலங்களை தானமாக கொடுத்தான். இதனால் மகிழ்ந்த இந்திரன் சக்தி எனும் சிறந்த ஆயுதத்தை அவனுக்கு பரிசளித்தார். துரோணாச்சாரியாரின் மாணவர்கள் ஒருவராக சேர்த்து கொள்ளப்பட்ட அவனுக்கும் அர்ஜுனனுக்கும் ஆரம்பத்திலிருந்தே போட்டி பொறாமை இருந்து வந்தது. அர்ஜுனனிடம் கர்ணனுக்கு இடைவிடாத போட்டி இருந்ததை கண்ட துரியோதனன் அவனை தன் நண்பனாக்கி கொண்டான். இந்த நட்பு படிப்படியாக நெருங்கிய சிநேகமாக மாறியது. திரௌபதியின் சுயம்பர சடங்கில் கர்ணனும் இருந்தான். அச்சபையில் தன் திறமையை காட்ட முயன்ற கர்ணனை தடுத்து நிறுத்திய திரௌபதியின் சகோதரன் ஒரு தச்சனின் மகனான இவனுக்கு போட்டியில் பங்கேற்க தகுதி இல்லை என்று அறிவித்தான். அர்ஜுனன் கூரையில் தொங்கிய மீனின் கண்ணை அம்பால் துளைத்து போட்டியில் வெற்றி பெற்றதும் திரௌபதி அர்ஜுனனுக்கு மாலை சூட்டிய பிறகு திரௌபதியுடன் அர்ஜுனன் புறப்பட தயாரானார். அப்போது கர்ணனும் ஏமாற்றம் அடைந்த மற்ற ராஜகுமாரர்களும் வழக்கத்திற்கு மாறாக அர்ஜுனனை வழிமறித்து அவருடன் சண்டை செய்தனர். குறிப்பாக கர்ணன் அர்ஜுனுடன் பெரும் வீரத்துடன் சண்டையிட்டான். ஆனால் அவர்கள் அனைவரையும் அர்ஜுனன் தோற்கடித்தார். கர்ணன் அர்ஜுனுடன் இடைவிடாத போட்டியில் ஈடுபட்டிருப்பதை கண்ட துரியோதனுக்கு பெரும் மகிழ்ச்சி ஏற்பட்டது. மேலும் அவன் ஆட்சியில் இருந்த பொழுது கர்ணனை அங்க தேசத்திற்கு அரசனாக முடிசூட்டினான். திரௌபதியை அடைவதில் தோல்வியடைந்த கர்ணன் துருபதராஜனை தாக்கும்படி துரியோதனுக்கு யோசனை கூறினான். ஏனெனில் அவரை வென்றால் அர்ஜுனனையும் திரௌபதியும் கைப்பற்றி விடலாம் என்பது அவன் எண்ணம். ஆனால் இந்த சதித்திட்டத்தை துரோணாச்சாரியார் கண்டனம் செய்ததால் அவர்கள் கைவிட்டனர். அர்ஜுனனால் மட்டுமல்லாமல் பீமசேனராலும் தோற்கடிக்கப்பட்டவன் ஆவான். அவன் வங்காளம், ஒரிசா மற்றும் சென்னை ஆகிய தேசங்கள் இணைந்த ராஜ்யத்திற்கு அரசனாக இருந்தான். பிற்காலத்தில் யுதிஷ்ட மகாராஜன் ராஜசூய யாகத்தில் அவன் ஊக்கமாக பங்கேற்றான். மேலும் பாண்டவர்களும் கௌரவர்களுக்கும் இடையில் சகுனியால் திட்டமிட்டப்பட்ட சூதாட்டம் நிகழ்ந்த பொழுது கர்ணனும் அதில் பங்கேற்றான். சூதாட்டத்தில் திரௌபதி பணயம் வைக்கப்பட்டதை கண்ட கர்ணன் மகிழ்ந்தான். அவனுடைய பழைய விரோதத்திற்கு இது உணவாக இருந்தது. திரௌபதி பந்தயத்தில் வைக்கப்பட்ட பொழுது அச்செய்தியை மிகவும் உற்சாகத்துடன் அறிந்தவனும் பாண்டவரின் ஆடைகளையும் திரௌபதியின் ஆடைகளையும் களையும்படி துச்சாதனுக்கு கட்டளையிட்டவனும் அவனேதான். பாண்டவர்களால் இழக்கப்பட்ட அவன் குருக்களின் அடிமை ஆனதால்
வேறொரு கணவனை தேர்ந்தெடுக்கும்படி அவன் திரௌபதியிடம் கூறினான். அவன் எப்பொழுதும் பாண்டவர்களின் எதிரியாகவே இருந்தான். எனவே சந்தர்ப்பம் கிடைத்த போதெல்லாம் எல்லா வழிகளிலும் அவர்களை நசுக்கிவிட அவன் முயன்றான். குருட்சேத்திர யுத்தத்தின் போது போரின் முடிவை அவன் முன்னதாகவே கண்டான். மேலும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனின் தேரோட்டியாக இருந்ததால் வெற்றி அர்ஜுனனுக்கு தான் என்ற தன் கருத்தையும் அவன் கூறினான். அவன் எப்பொழுதும் பீஷ்மருடன் கருத்து வேறுபாடு கொண்டான். பீஷ்மர் மட்டும் தன் திட்டத்தில் குறுக்கிடாமல் இருந்தால் பாண்டவர்களை 5 நாட்களில் தன்னால் முடித்துவிட முடியும் என்றும் சில சமயங்களில் மிகவும் கர்வத்துடன் கூறுவான். ஆனால் பீஷ்மர் இறந்த போது அவன் மிகவும் வருத்தப்பட்டான். இந்திரன் அளித்த சக்தி ஆயுதத்தால் அவன் கடோத்கஜனை கொன்றான். அவனது மகனான ரிஷசேனன் அர்ஜுனனால் கொல்லப்பட்டான். பாண்டவ வீரர்களின் பெரும் பகுதியை அவன் கொன்றான். இறுதியாக அர்ஜுனனுக்கும் அவனுக்கும் கடும் போர் உண்டது. அவனால் தான் அர்ஜுனனின் கிரீடத்தை கீழே அடித்து தள்ள முடிந்தது. ஆனால் அவனுடைய தேர் சக்கரம் யுத்த களத்தில் சகதியில் சிக்கிக்கொள்ள நேர்ந்தது. சக்கரத்தை தூக்கிவிட கீழே குதித்த கர்ணன் இந்த நேரத்தில் தன்னை கொல்ல வேண்டாம் என்று அர்ஜுனனிடம் கேட்டுக்கொண்ட போதிலும் வாய்ப்பை பயன்படுத்தி கொண்ட அர்ஜுனன் அவனை கொன்றுவிட்டார். நப்தா புரீஸ்ரவர் குரு வம்சத்தில் ஓர் அங்கத்தினரான சோமதத்தரின் மகனாவார். சல்லியன் அவரது சகோதரர் ஆவான். இரு சகோதரர்களும் அவர்களது தந்தையும் திரௌபதியின் சுயம்பர சடங்கில் பங்கேற்றனர். அர்ஜுனன் பகவானிடம் சிநேகமான பக்தி கொண்டிருந்ததால் அவரது அற்புதமான பலத்தை அவர்கள் பாராட்டினர். இவ்வாறாக அவர்களுடன் சண்டை தொடுக்க வேண்டாம் என்று திருதராஷ்டிரன் மகன்களுக்கு பூரீஸ்ரவர் அறிவுரை கூறினார். இம்மூவரும் யுதிஷ்ட மகாராஜனின் ராஜசூய யாகத்திலும் கலந்து கொண்டனர். இவர் ஓர் அக்ஷௌணி படைபலம் கொண்ட தனது சேனையை துரியோதனனின் சார்பாக குருஷேத்திர யுத்தத்தில் ஈடுபடுத்தினார். இவரை யூதபதிகளில் ஒருவராக பீமன் கருதினார். குருஷேத்திர யுத்தத்தில் சாத்தியகியுடன் யுத்தம் செய்யும் பொறுப்பை ஏற்ற இவர் சாத்தியகியின் 10 மகன்களையும் கொன்றார். பிறகு அர்ஜுனனால் கரம் துண்டிக்கப்பட்ட அவர் இறுதியாக சாத்தியகியால் கொல்லப்பட்டார். அவரது மரணத்திற்கு பிறகு அவர் விஸ்வதேவருடன் 2 கலந்து விட்டார். திரிகர்த்த சுசர்மா விருத்தஷேத்திர மகாராஜனின் மகனான இவர் திரிகர்த்த தேசத்தின் அரசராக இருந்தார். திரௌபதியின் சுயம்பர சடங்கில் இவரும் இருந்தார். துரியோதனின் நண்பர்களில் இவரும் ஒருவர் ஆவார். மற்ற தேசத்தை தாக்கும்படி இவர் துரியோதனனுக்கு யோசனை கூறினார். விராட நகரத்தில் பசுக்களை திருடிய நேரத்தில் விராட ராஜனை இவரால் கைது செய்ய முடிந்தது. ஆனால் பிறகு விராட ராஜன் பீமனால் விடுவிக்கப்பட்டார். குருட்சேத்திர போர்க்களத்தில் இவரும் பெரும் வீரத்துடன் போரிட்டார். ஆனால் முடிவில் அர்ஜுனனால் கொல்லப்பட்டார். ஜெயத்ரதன் விருத்தஷேத்திர மகாராஜனின் மற்றொரு மகன். இவன் சிந்து தேசத்து இன்றைய சிந்து பாகிஸ்தான் அரசனாவான். இவனது மனைவியின் பெயர் துக்சலா என்பதாகும். இவனும் திரௌபதியின் சுயம்பர சடங்கில் இருந்தான். அவளை அடைய இவன் பேராவல் கொண்டான். எனினும் பந்தயத்தில் தோற்று போனான். அன்று முதல் திரௌபதியுடன் தொடர்பு கொள்ளும் சந்தர்ப்பத்தை அவன் எதிர்பார்த்திருந்தான். சல்லிய தேசத்தில் திருமணம் செய்து கொள்வதற்காக செல்லும் பொழுது காமிய வனத்திற்கு செல்லும் வழியில் மீண்டும் திரௌபதியை காண நேர்ந்த அவன் அவளால் மிகவும் கவரப்பட்டான். அச்சமயத்தில் சூதாட்டத்தில் ராஜ்யத்தை இழந்த பாண்டவர்களும் திரௌபதியும் நாடு கடத்தப்பட்ட நிலையில் இருந்தனர். ஜெயத்ரதன் தன் நண்பரான கோஷச்சஷ்யனின் வாயிலாக தவறான வழியில் திரௌபதிக்கு செய்தி அனுப்புவது நல்லதென்று எண்ணினான். திரௌபதி உடனே ஜெயத்ரதனின் விவாக பேச்சை தீவிரமாக மறுத்தாள். ஆனால் அவளது அழகால் மிகவும் கவரப்பட்டிருந்த அவன் திரும்ப திரும்ப முயற்சி செய்தான். ஒவ்வொரு முறையும் திரௌபதி அவனை மறுத்து விட்டாள். பலவந்தமாக அவளை ரதத்தில் ஏற்றி எடுத்துச் செல்ல அவன் முயன்றான். முதலில் திரௌபதி அவனை தீவிரமாக தாக்கிய போது அவன் வேறொருந்த மரம் போல கீழே விழுந்தான். ஆயினும் தைரியம் அடையவில்லை. ஆனால் அடுத்த முயற்சியில் அவன் திரௌபதியை பலவந்தமாக தேரில் அமரச் செய்து விட்டான்.
இச்செய்தியை கண்ட தௌமிய முனி ஜெயத்ரதன் ஜெயத்ரதன் செயலை மிகவும் கண்டித்து தேரை பின்தொடர்ந்து சென்றார். இவ்விஷயம் தாத்ரேயிகரின் வாயிலாக யுதிஷ்ட மகாராஜனுக்கு அறிவிக்கப்பட்டது. பாண்டவர்கள் பிறகு ஜெயத்ரதனின் வீரர்களை தாக்கி அவர்களை எல்லாம் கொன்று போட்டனர். இறுதியில் பீமன் ஜெயத்ரதனை பிடித்து கிட்டத்தட்ட சாகும் வரை அடித்து போட்டார். பிறகு 5 முடிகளை தவிர அவன் தலையில் உள்ள மற்ற முடிகள் எல்லாம் துண்டிக்கப்பட்ட நிலையில் யுதிஷ்ட மகாராஜனின் அடிமை என்று எல்லா அரசர்களிடம் அறிமுகப்படுத்தப்பட்டான். பிறகு அதே நிலையில் யுதிஷ்ட மகாராஜனின் முன் அவன் கொண்டு வரப்பட்டான். யுதிஷ்டிரரும் தாராள மனதுடன் அவனை விடுதலை செய்ய உத்தரவிட்டார். மேலும் யுதிஷ்ட மகாராஜனுக்கும் பணிந்து அவருக்கு கப்பம் செலுத்துவதாக அவன் ஒப்புக்கொண்ட போது திரௌபதியும் அவனது விடுதலையை விரும்பினாள். இச்சம்பவத்திற்கு பிறகு அவன் தன் நாட்டிற்கு திரும்ப அனுமதிக்கப்பட்டான். இவ்வாறு அவமானமடைந்ததால் அவன் இமாலயத்தில் உள்ள கங்காத்திரிக்கு சென்று சிவபெருமானை திருப்திப்படுத்த கடுந்தவத்தை மேற்கொண்டான். எல்லா பாண்டவர்களையும் தனித்தனியாகவாவது வெல்லும் வரத்தை அவன் சிவபெருமானிடம் யாசித்தான். பிறகு குருஷேத்திர யுத்தம் துவங்கியது. அவனும் துரியோதனின் பக்கம் சேர்ந்து கொண்டான். முதல் நாள் யுத்தத்தில் அவன் போரிட்டான். 7 பெரும் தளபதிகளால் சூழப்பட்டு இரக்கமில்லாமல் அபிமன்யு கொல்லப்படும் போது பாண்டவர்கள் உதவி தேடி அவனிடம் வந்தனர். ஆனால் ஜெயத்ரதன் சிவபெருமானின் கருணையால் பெரும் திறமையுடன் அவர்களை பின்னுக்கு துரத்தி அடித்தான். அச்சமயத்தில் அர்ஜுனன் அவனை கொன்றுவிடுவதாக சபதம் செய்தார். இதை கேட்டதும் ஜெயத்ரதன் யுத்த களத்தை விட்டு வெளியேற விரும்பினான். இக்கோழைத்தனமான செயலுக்காக அவன் கௌரவர்களிடம் அனுமதி கேட்டான். ஆனால் அவனுக்கு அனுமதி அளிக்கப்படவில்லை. மாறாக அவன் அர்ஜுனனையே சண்டை செய்ய உத்தரவிட்டனர். இருவருக்கும் இடையில் யுத்தம் நிகழ்ந்தது. ஜெயத்ரதனின் தலையை தரையில் விழச் செய்பவன் யாராக இருந்தாலும் அவன் உடனே மரணமடைய வேண்டும் என்பதுதான் சிவபெருமானிடமிருந்து அவன் பெற்ற வரமாகும். அச்சமயத்தில் அவன் பெற்ற வரத்தை பற்றி அர்ஜுனனுக்கு நினைவூட்டிய கிருஷ்ணர் அவனுடைய தலையை கொய்து சமந்த பஞ்சக தீர்த்தத்தில் தவத்தில் ஈடுபட்டிருந்த அவனது தந்தையின் மடியில் விழச் செய்யும்படி அர்ஜுனனுக்கு அறிவுரை கூறினார். அர்ஜுனனும் இதை நிறைவேற்றினார். துண்டிக்கப்பட்ட தலையொன்று தன் மடியில் கிடப்பதை கண்ட ஜெயத்ரதனின் தந்தை ஆச்சரியம் அடைந்து உடனே அதை தரை மீது வீசினார். இதனால் அவரது தலை 7 பாகங்களாக பிளந்து உடனே மரணமடைந்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த ஸ்லோகத்துல இருக்கக்கூடிய இந்த வியாக்கியானம் முழுவதுமே கதை தான், நமக்கு தெரிஞ்ச கதை தான் இது இல்லையா? இதுல ஒண்ணு என்ன நமக்கு தெரியணும்னா, தர்மம் அதர்மம் இல்லையா, பிறன்மனை நோக்கக்கூடாது இல்லையா, அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு இந்த இடத்துல ஜெயத்ரதன் சொல்லணும் இல்லையா. ஜெயத்ரதன் யாரு? அந்த வீட்டுக்கு மருமகன் இல்லையா. துஷலை யார் ஆக்சுவலி? அதாவது துரியோதனனுடைய தங்கை இல்லையா. ஸோ திரௌபதிக்கு அவள் உறவு முறைதான் இல்லையா. ஸோ அப்போ திரௌபதியே என்ன உறவு முறை வருவா? ஆக்சுவலி ஜெயத்ரதனுக்கு தங்கை முறைதான் வரணும் இல்லையா. ஆனாலும் இங்க எத்தனை பேர், இன்னொன்னு இங்க எப்பவுமே நம்ம தமிழ் சொற்பொழிவெல்லாம் நீங்க கேட்கும்பொழுது நிறைய இடங்கள்ல கர்ணனுடைய கொடை, கர்ணனுடைய நல்ல ஒரு இது எல்லாமே எடுத்துரைச்சு தான் நம்ம கேட்டிருக்கோம் இல்லையா. நான் கூட அப்படிதான் கேட்டிருக்கேன். ஆனா அவனுடைய தீய எண்ணம் இதெல்லாம் அவனுக்கு எப்படி வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, அவனுடைய அசோசியேஷன். அவன் யாரோட இணைந்திருந்தான்? துரியோதனன் தரப்பில் இணைந்திருந்தான். அதனால்தான் அவனுக்கு இந்த தீய எண்ணங்கள் என்பது அவனிடத்தில் இருந்தது. பிறப்பால் அவன் ஒரு தெய்வீகமான நிலை பெற்றவன் தான். ஏன்னா சூரியனுடைய அம்சமாகவும் கவச்ச குண்டலங்களோடும் இல்லையா, ஒரு நல்ல தாய்க்குமே பிறந்தவன் தான். ஆனால் அந்த தெய்வீக குணத்தை அவன் கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போகவே இல்லை. அவனிடத்துல போட்டி, பொறாமை, எப்போ போட்டி மனப்பான்மை வச்சிருக்கிறோமோ அவங்க லைஃப்ல என்னைக்குமே முன்னுக்கு வரவே மாட்டாங்க. போட்டி மனப்பான்மை இருப்பவர்கள் அவர்களும் முன்னுக்கு வர மாட்டாங்க, அவங்கள சுத்தி இருக்கிறவங்களுமே முன்னுக்கு என்னைக்குமே வர மாட்டாங்க. இதுக்கு உதாரணம் நம்ம கர்ணனையே எடுத்துக்கலாம். எப்பொழுதுமே அர்ஜுனனை போட்டி மனப்பான்மையோடு தான் பார்த்தான். அதனால கடைசியில அர்ஜுனனாலேயே கொல்லப்பட்டான். இதுவுமே இறைவனுடைய கருணை தான்.
ஏன்னா அப்பயுமே நிராயுத பாணியாக இருந்த அவனை கொல்ல சொன்னது கூட வந்து பகவான் தான். ஸோ அது தர்மம் அன்று சில சமயத்துல வந்து சில அதர்மங்கள் புரிந்தால் மட்டும்தான் தர்மத்தை நிலைப்படுத்த முடியும்னா அதுவுமே தர்மமாகும்ன்றது தான் சொல்லப்படுவாங்க. எந்த ஒரு செயலுமே வந்து தர்மத்தை ஸ்தாபிப்பதற்காக நாம வந்து சங்கடப்பட்டு செய்தாலும் கூட அதுவுமே தர்மத்தை சார்ந்ததாகவே ஆகிவிடும்னு பகவான் சொல்றார் ஆக்சுவலி. ஓகே, அதனால நாம கையில வந்து சத்தியத்தையும் தர்மத்தையும் கையில எடுத்துன்னு நாம தவறுகள் செய்யக்கூடாது. இப்ப இங்க இருக்கக்கூடிய காலகட்டத்துல அது அது நடக்காது. ஸோ ஆனா அந்த காலகட்டங்கள்ல வந்து இறைவனுடைய அறிவுரைகளை கொண்டுதான் வந்து செயல்பட்டாங்க. திகர்த்த மன்னன் இல்லையா? ஸோ ஒருத்தரை பத்தி நம்ம ஜெயத்ரதனுக்கு வந்து என்ன மாதிரி வரும், அவனை யார் கொல்றாங்களோ அவங்க கண்டிப்பா மரணிப்பாங்க. அந்த தலை யார் மீது போய் விழுகிறதோ அவங்க கண்டிப்பா மரணிப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு அர்த்தம் வந்து அவன் வந்து பெற்றிருந்தான். ஸோ கடைசியில அந்த ஒரு இது தெரிஞ்ச பிறகு அர்ஜுனன் என்ன பண்றான், அந்த தலை வந்து அவனுடைய தந்தையின் மீதே போய் விழும்படி செய்து விடுகின்றான். அவருமே வந்து தலை வெடித்து சுக்குநூறாகி அந்த சாமந்த பஞ்சகத்துல தானே இந்த மகாபாரத இந்த போர் வந்து அங்கதான் வந்து எல்லாருமே குழுமி இருந்தாங்க. அது அந்த பகுதியில தான் அவர் வந்து தவம் பண்ணிட்டு இருந்தார். ஸோ அவருடைய மடியில போய் அதை தலை விழுது. ஸோ இப்படியாக இவை அனைத்தையுமே வந்து செயல்படுத்த முடிஞ்சது. இது எல்லாமே வந்து அர்ஜுனர் நினைவு கூறுகிறார். பகவான் எந்தெந்த ஸ்டெப்ல வந்து நமக்கு எந்தெந்த மாதிரி வந்து நமக்கு வந்து வழி நடத்தினார், எப்படியெல்லாம் உதவி பண்ணார், இப்படி எல்லாமே நாம கூட நம்ம வாழ்க்கையில கடந்து வந்த பாதையை வந்து கண்டிப்பாக பின்னோக்கி போய் பார்க்கணும். எந்தெந்த காலகட்டங்கள்ல நமக்கு இறைவன் வந்து நமக்கு வந்து நன்மைகளை செய்திருக்கார், இதெல்லாம் நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஓகே ஃபைன். அடுத்த ஸ்லோகம் வேற யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. சௌக்கியே விருதः குமதீனாத்மத ஈஸ்வரோ மே யத்பாத பத்மம் அவாவாய பஜந்தி பவ்யாः மாம் ஷராந்தி வாஹம் அரயோரதினோ புவிஷ்டம் நா பிரஹராஹரன் யத் அனுபாவ நிரஸ்தசித்தாஹ. எஸ், ஹரே கிருஷ்ணா மாதாஜியில் ஒரே ஒரு டவுட் மாதாஜி. இந்த சொல்லுங்க. பூரீஸ்வரர்ல வந்து லாஸ்ட் லைன்ல அவரது மரணத்திற்கு பிறகு அவர் விஸ்வதேவருடன் இரண்டரை கலந்து விட்டார் அப்படின்னு ஒரு வரி வருது இல்ல மாதாஜி? விஸ்வதேவர் அதாவது வசுதேவர், ஆக்சுவலி வாசுதேவர் நம்ம இதுதான் பகவான் கிருஷ்ணர். விஸ்வதேவர் கிருஷ்ணருக்கு தான். ஓகே ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதாவது சாயுஜ்ய முக்தியை பத்தி சொல்றாங்க. ஓகே மாதாஜி. எஸ், இப்ப யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. யாரெல்லாம் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல இப்போ. ரேவதி மாதாஜி, புஷ்பா மாதாஜி. ஓ ஓகே, புஷ்பா மாதாஜி வாசிங்கோ. ரேவதி மாதாஜி எங்க இருக்காங்க? இல்ல, புஷ்பா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. களைப்படைந்த என் தேர் குதிரைக்கு நீர் கொண்டு வருவதற்காக நான் தேரிலிருந்து கீழே இறங்கிய போது எதிரிகள் ஹரே கிருஷ்ண மாதாஜி. லட்சியமாக ஹரே இருந்து கிருஷ்ண விட்டதற்கு மாதாஜி. அவருடைய கருணை மட்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. பிரணாப் மாதாஜி வாசிங். மொழிபெயர்ப்பு. களைப்படைந்த என் தேர் குதிரைகளுக்கு நீர் கொண்டு வருவதற்காக நான் தேரிலிருந்து கீழே இறங்கிய போது எதிரிகள் அலட்சியமாக இருந்து விட்டதற்கு அவருடைய கருணை மட்டுமே காரணம். முக்தி பெறுவதற்காக அவரை புண்ணிய புருஷர்களும் வழிபட்டு அவருக்கு தொண்டு செய்கின்றனர் என்பதால் எம்பெருமானிடம் எனக்கு இருந்த மரியாதை குறைவால் அல்லவா அவரை என் தேரோட்டியாக ஈடுபடுத்தும் துணிவு எனக்கு வந்தது. மற்றும் பரமபுருஷம் ஹரே கிருஷ்ணன் மேல் போயிடுச்சு மாதாஜி. ஹரே கிருஷ்ணன் கொஞ்சம் கீழே இருக்குங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணன். மற்றும் காதலர் ஆகிய அதான் மாதாஜி அதுக்கு மேல உள்ள போயிடுச்சு. இல்ல, மற்றும் என்ன இல்ல, புண்ணியம் வழிபட அவருக்கு தொண்டு செய்கின்றன என்பதால் எம்பெருமானிடம் எனக்கு இருந்த மரியாதை குறைவால் அல்லவா மாதாஜி கொஞ்சம் கீழே அவரை என் தேரோட்டியாக ஈடுபடுத்தும் துணிவு எனக்கு வந்தது. ஓகே, இப்ப நம்ம மேல மாதாஜி. சாரி இப்பதான் கஷ்டமா இருந்தா நான் படிக்கிறேன் மாதாஜி. உங்க கஷ்டமா இருக்குண்ணா? இது கஷ்டம் இல்ல மாதாஜி. மேல போயிடுச்சு. படிங்க.
பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அதுல இருந்தா நமக்கு அது ஆமா. பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அருவவாதிகள் மற்றும் பகவானின் பக்தர்கள் ஆகிய இருவருடைய வழிபாட்டுக்கும் உரியவர் ஆவார். நித்திய ரூபம், ஆனந்தம் மற்றும் அறிவு நித்திய ரூபம். ஆகியவற்றை கொண்ட நித்திய ரூபம், ஆனந்தம் மற்றும் அறிவு ஆகியவற்றை கொண்ட அவரது உன்னதமான உடலில் இருந்து வெளிப்படும் பிரகாசமான ஜோதியை அருவவாதிகள் வழிபடுகின்றனர். ஆனால் பக்தர்கள் அவரை பரமபுருஷ பகவானாக வழிபடுகின்றனர். அருவவாதிகளை விட தாழ்ந்த நிலையில் இருப்பவர்கள் பகவானை சரித்திர புகழ் பெற்ற மனிதர்களுள் ஒருவராக புகழ்பெற்ற மனிதர்களுள் ஒருவராக நினைக்கின்றனர். ஆனால் பகவான் தனது உன்னதமான திருவிளையாடல்களால் அனைவரையும் கவர்ந்து இழுப்பதற்காக அவதரித்து பக்குவமான எஜமானர், நண்பர், மகன் மற்றும் காதலர் ஆகிய பாகங்களை ஏற்கிறார். அர்ஜுனனுடன் அவர் கொண்டிருந்த தெய்வீக உறவு சிநேகமாகும். எனவே அர்ஜுனனுடன் தனக்கிருந்த சிநேக உறவை அவர் நன்கு நிறைவேற்றினார். இதே போல்தான் அவரது பெற்றோர்களுடனும் மனைவிகள் மற்றும் காதலிகளுடனும் கொண்ட உறவுகளையும் அவர் பூரணமாக நிறைவேற்றினார். பகவானுடன் இத்தகைய பூரணமான உன்னத உறவு முறையை கொண்டுள்ள பக்தர் பகவானின் அந்தரங்க சக்தியினால் தமது நண்பராக அல்லது மகனாக இருப்பவர் உண்மையில் பரமபுருஷ பகவான் தான் என்பதை மறந்து விடுகிறார். பகவானின் மறைவுக்கு பின் தன் ஆத்ம நண்பனை பற்றி அர்ஜுனன் உணர்ந்தார். அர்ஜுனனிடம் எந்த பிழையும் இருக்கவில்லை. பகவானை பற்றி அவர் தப்பாகவும் எடை போடவில்லை. அர்ஜுனனை போன்ற தூய கலப்பற்ற ஒரு பக்தருடன் பகவான் மேற்கொண்ட உன்னத நடவடிக்கைகளினால் புத்திசாலிகள் கவரப்படுகின்றன. வாசிங்க மாதாஜி. புத்திசாலிகள் கவரப்படுகின்றனர். போர்க்களத்தில் தண்ணீர் பஞ்சம் ஏற்படுவது அனைவரும் அறிந்த ஒரு உண்மையாகும். போர்க்களத்தில் தீவிரமாக உழைக்கும் மிருகங்களுக்கும் மனிதர்களுக்கும் தாகத்தை போக்க இடைவிடாமல் நீர் தேவைப்படுகிறது. குறிப்பாக களைப்படைந்த வீரர்களுக்கும் தளபதிகளுக்கும் இறக்கும் நேரத்தில் அதிக தாகமாக இருக்கும். சில சமயங்களில் அதிக தாகமாக இருக்கும். சில சமயங்களில் நீர் இல்லாததாலேயே இறக்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். ஆனால் குருட்சேத்திர போரில் ஏற்பட்ட தண்ணீர் பஞ்சம் பூமியை துளைத்ததன் மூலமாக தீர்க்கப்பட்டது. பகவானின் அருளால் பூமியை துளைப்பதற்கான வசதி மட்டும் இருக்குமானால் எந்த இடத்தில் இருந்தும் சுலபமாக நீரை பெற இயலும். இக்காலத்திலும் இம்முறைதான் பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இன்றைய பொறியியலாளர்களால் இன்னமும் தேவையான இடத்தில் உடனடியாக துளையிட முடியவில்லை. ஆனால் பழங்காலத்தில் கடினமான பூமிக்கடியில் உள்ள படுக்கையை ஒரு அம்பால் துளைப்பதன் மூலமாக மனிதர்கள் உட்பட குதிரைகளுக்கும் கூட அர்ஜுனனை போன்ற சிறந்த தளபதிகளால் உடனடியாக நீரை பெற்று தர முடிந்தது. இது இன்றைய விஞ்ஞானிகள் இன்னும் அறிந்திராத ஒரு முறையாகும். ஹரே கிருஷ்ணா. நம்ம வீட்டுல கூட ஒரு இடம் வீடு கட்டுறோம்னா அங்க வந்து வாட்டர் சோர்ஸ் கண்டிப்பா நமக்கு தெரியாது. அதனால என்ன பண்றோம், யாரையாவது ஒரு ஜோஷக்காரனையோ இல்ல வந்து இந்த வாட்டர் எந்த இடத்துல இருக்கும்ன்றத வந்து கண்டுபிடிக்கக்கூடிய அந்த ஒரு இது, அதுவுமே வந்து 100% கேரண்டி கிடையாது. தண்ணி கண்டிப்பா இருக்கும்னு அந்த உத்தரவாதமே அவங்க கொடுக்க மாட்டாங்க. அவங்க சொல்லுவாங்க அப்ராக்சிமேட்லா இங்க இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான காசை வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அவ்வளவுதான். உண்மையிலே அந்த காலகட்டங்கள்ல வந்து இங்க தண்ணி இருக்கும் தண்ணி இருக்காது அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சு அவங்க வந்து செயல்பட்டதை வந்து அத்தகைய விஞ்ஞானம் இந்த காலகட்டத்துல கிடையாது. மேலும் இந்த இடத்துல பகவானை தேரோட்டியாக தான் வந்து ஏற்றுக்கொண்டது வந்து எவ்வளோ பெரிய தவறு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்றாரு ஆக்சுவலி. ஏன்னா இறைவனையே நம்ம வந்து அந்த செயலை செயல்படுத்த
கூடிய அந்த பெரிய பாவியாகி விட்டேனே அப்படிங்கிற உணர்றார் யாரு? அர்ஜுனர் ஆக்சுவலி, இல்லையா? மரியாதை குறை, எனக்கு இருந்த மரியாதை அப்படின்னா தன்னையே அவர் தாழ்த்தி கொள்கிறார். ஸோ இறைவனுடைய உயர்ந்த ஸ்தானத்தை உணர்ந்து அவர் தன்னுடைய ஸ்தானத்தை கம்பேர் பண்றாரு அந்த இடத்துல, இல்லையா? நம்ம கூட இதை மாதிரி ஒரு ஃபீலிங் கண்டிப்பா ஒரு காலகட்டங்கள்ல வரதான் செய்யும். ஸோ நிறைய நமக்கு வராது, எப்பயோ ஒரு இடத்துல வந்து நம்ம உணரக்கூடிய பக்குவம் நமக்கு வரும். ஸோ அப்போ நாம் எந்த அளவுக்கு ரொம்ப லோயர் லெவல்ல இருக்கோம், பகவானுடைய உயர்ந்த ஸ்தானத்தை எண்ணும் பொழுது நாம் ஒண்ணுமே கிடையாது இந்த பிரபஞ்சத்துல, இத்தனை சேவைகளையுமே வந்து பகவான் கொடுத்திருக்கார், இல்லையா? இதெல்லாம் இத்தகைய நிலையில நம்ம செய்யறதுக்கான வாய்ப்பையும் அவரே கொடுத்திருக்கார். நம்ம வெறும் கருவியா தான் செயல்படுறோம், நமக்கு எந்த நாலேஜுமே கிடையாது. நமக்கு நாலேஜே இல்லைன்றது எப்போ நம்ம உணர்வோம்னாக்கா, எப்பயாவது நம்ம செய்யக்கூடிய சிறிய தவறு மூலியமா நம்ம உணர ஆரம்பிப்போம், இல்லையா? இவ்வளோ முட்டாளா இருக்கிறோமே, இல்லையா? இப்படி கூட இருப்போமா நம்ம, அப்படிலாம் நம்ம வந்து யோசிப்போம் நம்ம, இல்லையா? பௌதிக தளத்துல இருந்து இல்ல, ஆன்மீக தளத்துல இருந்து நோக்குறது இது. இது பௌதிக தளத்துல வந்து நம்ம யாருமே நம்ம பர்ஃபெக்ட் இல்ல, நான் தான் கரெக்டா பண்ணேன் அப்படின்னு தான் வாதிக்கக்கூடியங்க ஆன் த ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம். ஸோ இங்க பேசுறதே வந்து ஆன்மீக தளத்துல இருந்து தான் அர்ஜுனர் பேசிட்டு இருக்கார். அதனால நம்ம அனைத்து கருத்துக்களையுமே ஆன்மீக தளத்துல இருந்து தான் நம்ம நோக்கணும். இங்க ரொம்ப அழகா சொல்றாரு ஆக்சுவலி. ஸோ பகவானிடத்துல இருக்கக்கூடிய சச்சிதானந்த ரூபம், இல்லையா? நித்திய ரூபம், எட்டர்னல் ஃபார்ம், இல்லையா? சத்து, அடுத்து வந்து சித்து, அதாவது ஞானம், அடுத்து வந்து ஆனந்தம், வந்து ஆனந்தம் தான் சச்சிதானந்த ரூபம், இல்லையா? ஆனால் பக்தர்கள் அவரை பரமபுருஷ பகவானாக வழிபடுகின்றனர். அருவாதிகளை கூட விட தாழ்ந்த நிலையில் இருப்பார் பகவானை சரித்திர புகழ்பெற்ற. அப்படின்னா அஜ்ஞானவாதிகள் என்ன நினைப்பாங்க, ஒரு ஏதோ பெரிய ஒரு மகாத்மா. இப்போ மகாத்மா காந்தி கூட அவர் வந்து சத்தியாகிரகம் பண்ணார், அஹிம்சா அதை எடுத்துட்டு வந்தார் அப்படிலாம் நம்ம சொல்லி படிக்கிறோம், இல்லையா? ஆனால் அதுக்கு பின்னாடி நிறைய பேக்ரவுண்ட் திங்ஸ் ஆல்சோ தேர். நமக்கு அந்த பேக்ரவுண்ட் தெரியாது, இல்லையா? இப்போ இன்றைய காலகட்டத்துல நாமெல்லாம் படிக்கும்பொழுது ஹிஸ்டரியில வந்து மகாத்மா காந்தியை ரொம்ப பெருமையா தான் படிச்சோம், இல்லையா? நமக்கு இப்பதான் சொல்றேன் அவருடைய இப்ப நிறைய அதர் சைடு குறைகள் நமக்கு கண்டிப்பா தெரியாது. ஓகே, ஆனா இன்றைய காலகட்டத்துல வந்து நீங்க வந்து ஒரு யங் ஜெனரேஷன்ல போய் நீங்க கேட்டு பாருங்க, மகாத்மா காந்தி பத்தி நல்ல ஒரு விஷயமாவே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா they dig a lot. ஒருத்தர் நல்லவரா இல்லையான்றது வந்து நாம சொல்லி நமக்கு அந்த சப்மிசிவா கேட்கக்கூடிய தன்மை இருந்தது, அதனால நம்ம எதிர்த்து கேட்கல, இல்லையா? அதை அனலைஸ் கூட பண்ணல. தட் இஸ் த ஃபெய்த் ஆன் த இன்ஃபர்மேஷன், அந்த சொல்றவங்க மேலேயுமே நமக்கு நம்பிக்கை இருந்தது. ஆனா இப்ப இன்றைய காலகட்டங்கள்ல பிள்ளைங்கள் அப்படி கிடையாது. அதை கரெக்டா இல்லையான்றதை வந்து போய் அதை தெரிஞ்சுக்கிறவரெல்லாம் அவங்க விட மாட்டாங்க, அந்த மாதிரி. ஸோ அதனால இந்த இப்ப இருக்கக்கூடிய யங்கர் ஜெனரேஷன் 20s 30sல இருக்கக்கூடியவங்க எல்லாருமே அதை ஏத்துக்கக்கூடிய நிலைமை கிடையவே கிடையாதாம். ஸோ அவங்களுக்கே வேற ஒரு கருத்துக்களை வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. ஓகே, அந்த மாதிரி ஆளுங்க. அர்ஜுனனுடன் அவர் கொண்டிருந்த தெய்வீக உறவு வந்து சிநேகமாகும், இல்லையா? சாக்கிய ரசம். இவ்வாறாக பகவானோட 5 மிகப்பெரிய ரசங்களோட ஒவ்வொருத்தருமே பழகி இருக்காங்க. சாந்த ரசம், சாக்கிய ரசம், தாஷ்ய ரசம், வாத்சல்ய ரசம், மாதுரிய ரசம், இப்படிதான் வந்து அவரோட வந்து பழகியிருக்காங்க. பகவானின் மறைவிற்கு பின் தன் ஆத்ம நண்பரை பற்றி அர்ஜுனன் உணர்ந்தார். ஒன்றை இழந்த பிறகுதான் அந்த இழப்பினுடைய வீரியம் வந்து என்னன்னு தெரியும், மதிப்பு என்னன்னு நமக்கு தெரியும், இல்லையா? அர்ஜுனன் அந்த மாதிரி கிடையாது. அவர் தூய பக்தர், அவருக்கு நல்லாவே தெரியும். இன் ஜென்ரலாவே அவர் ஆல்ரெடி அவரை விட்டு பிரிந்திருக்கிறதே அவர் ரொம்ப சங்கடமா நினைச்சிருப்பார். அதனால்தான் அப்பப்போ அவர் வந்து துவாரகையை நோக்கி சென்று விடுவார். ஸோ மேலும் அங்க என்ன அறிவுறுத்தல் பெற்று வரணும்னா கூட அர்ஜுனரை அனுப்பிதான் வந்து யுதிஷ்ட மகாராஜா வந்து தெரிஞ்சுக்குவார். ஏன்னா அவங்க 2 பேரும் மிக நெருங்கிய நண்பர்கள். அந்த நண்பன் எனக்கூடிய அந்த வலையே வந்து அதாவது உறவு முறையும் கூட, நண்பனும் கூட, அதோட சேர்ந்து தன்னுடைய தங்கையுமே அவர் திருமணம் செய்து கொடுத்து அந்த உறவை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வச்சிருந்தார் ஆக்சுவலி. யாரு? கிருஷ்ணர், இல்லையா? ஸோ அதனால பகவான் பூலோகத்திற்கு சென்று விட்டார் அப்படிங்கிறத வந்து அர்ஜுனனால ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஸோ அந்த இது வந்து அவருக்கு வந்து தாங்கிக் கொள்ள முடியல. அதுதான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. தன் நண்பன மகனாக உண்மையில் பரமபுருஷ பகவான் தான் என்பதை மறந்து விடுகிறார். பகவானின் மறைவிற்கு பின் தன் ஆத்ம நண்பரை பற்றி அர்ஜுனன் உணர்ந்தார். அர்ஜுனிடம் எந்த பிழையும் இருக்கல, இல்லையா? பகவான் அவரை பற்றி தப்பாகவும் எடை போடல. பகவான் யாரையுமே தப்பா எடை போட மாட்டார். தட் இஸ் த பிக் குவாலிட்டி நாம கத்துக்க வேண்டியது, இல்லையா? குற்றமின்மை, இல்லையா? படிக்கிறோம் நம்ம. யாரையுமே எடுத்த உடனே அவங்க இந்த அளவுக்கு தான் அப்படின்னு நம்ம வந்து எடை போடவே கூடாது. நமக்கு அந்த இயல்பு உண்டு, இயற்கையிலே வரும்.
ஆனா அதை வந்து நம்ம குறைச்சுட்டே வந்து ஜீரோ பண்ணிடணும். ஏன்னா அது நமக்கு நிம்மதியை கொடுக்காது இல்லையா? நம்முடைய உறவு முறைகள்ல வந்து ஆரோக்கியத்தை கொடுக்காது. எல்லோரும் தவறு இழைப்பவர்கள் தான். மன்னிக்கக்கூடிய தவறா இருந்தா அதை நம்ம இக்னோர் பண்ணிட்டு போயிட்டு இருக்க வேண்டியதுதான். அதெல்லாம் நம்ம பெருசுபடுத்திக்கவே கூடாது. அர்ஜுனனை போன்ற தூய கலப்பற்ற ஒரு பக்தருடன் பகவான் மேற்கொண்ட உன்னதமான நடவடிக்கைகளால் புத்திசாலிகள் கவரப்படுகின்றனர் இல்லையா? சோ இந்த கதையெல்லாம் நம்ம எதுக்கு கேட்கிறோம்? நம்ம வாழ்க்கையிலுமே வந்து ஒரு படிப்பினை வந்து எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது, ஓ இந்த சூழ்நிலை வந்ததால இப்படியெல்லாம் செயல்பட்டார்கள் அப்படிங்கறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கும் பொழுது, இறைவனுடைய லீலைகளை பற்றி நம்ம ரொம்ப ஆழ்ந்து தெரிஞ்சுக்கும் பொழுது, அவரை பற்றி, அவர் உன்னதமான ஸ்தானத்தை பற்றி நம்மளால ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வரும். பேசிக்கலி நம்ம பாகவதெல்லாம் வாசிக்கிறது எதுக்கு? இறைவனுடைய ஸ்தானத்தை நம்ம உணர்வதற்காகவும் இல்லையா? அவருடைய பொசிஷன், பவர் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறதுனால அவரை பற்றி நாம வந்து உணரும்போது அவரோடு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை நாம இன்னும் உணர ஆரம்பிப்போம். அனைத்து செயல்களிலுமே இறைவனுடைய கிருபையால தான் நடக்கிறதுன்றத அதையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவம் நமக்கு வரும். படிப்படியா தான் நம்ம ஏத்துக்க முடியும். எடுத்த உடனே எல்லாருமே ஏத்துக்க முடியாது. இப்ப நீங்க பாகவதத்துல 6வது காரணம் 7வது காரணம் படிச்சுட்டு இருந்துட்டு நீங்க போய் நேத்து 18 டேஸ்க்கு வந்தவங்களுக்கு நீங்க இந்த தத்துவங்களை சொன்னீங்கன்னா அவங்களால ஏத்துக்க முடியாது. நெக்ஸ்ட் டே கிளாஸுக்கே வரமாட்டாங்க இல்லையா? நாமெல்லாம் எப்படி படிப்படியா படிச்சோமோ அப்படி அவங்களுக்கும் அந்த அவகாசத்தை கொடுக்கணும் நம்ம. அப்போ ஆட்டோமேட்டிக்லி அவங்களே அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மைக்கு வருவாங்க. ஸோ முன்ன காலத்துல வந்து தண்ணி எங்க இருக்கும்ன்றத வந்து அழகா கண்டுபிடிச்சு போட்டுருவாங்க. ஆனா இப்ப இந்த காலகட்டத்துல ஆராய்ச்சி பண்ணா கூட தண்ணி எங்க இருக்கும்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஒரு அப்ராக்சிமேஷனா தான் சொல்லுவாங்க, அங்கதான் போர்வெல் போடுவாங்க. இதுதான் இன்றைய காலகட்டத்தினுடைய நிலைமை. த நர்மாணி உதார ருச்சிர ஸ்மித சோவிதானி ஏ பாரத ஹே அர்ஜுன சகே குரு நந்தனேதி சஞ்சல்பிதானி நரதேவ ஹிருதி ஷப்ருஷானி ஸ்மர்தோர்லுடந்தி ஹிருதயம் மம ஆதவஷ்ய. இப்போ பகவானுடைய எஸ் நான் வாசிக்கிறேன் இருங்க. ஏன்னா சின்னதுதான். அடுத்த ஸ்லோகம் நீங்க யாராவது வாசிங்க. அரசே, கபடமற்ற அவரது விளையாட்டு பேச்சுக்கள் புன்னகைகளால் நன்கு அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அப்படின்னா அவர் ரொம்ப சிரிச்சு பேசுவார். கிருஷ்ணருடைய பேச்சு இல்லையா? ஏ நண்பனே, பிரிதாவின் மகனே, குரு வம்சத்தின் மகனே என்றெல்லாம் உள்ளதை தொடும் வகையில் அன்புடன், ஏன்னா நிறைய இடங்கள்ல நம்ம பகவத்கீதையில நம்ம நிறைய இடங்கள்ல பிரிதாவின் மைந்தனே, பிரிதாவின் மகனே அப்படின்னு தான் நிறைய இடத்துல பரத வம்சத்தோட தோன்றலே இப்படி எல்லாம் கூட வந்து நிறைய இடங்கள்ல வந்து பகவான் வந்து சொல்லியிருக்கார் அர்ஜுனரை பார்த்து இல்லையா? அப்படி அவர் வாஞ்சையோட அழைச்சதெல்லாம் இப்போ வந்து நினைச்சு பார்க்கிறார். அவர் அன்புடன் அழைத்த மாதவனின் சொற்களை இப்பொழுது நினைத்து பார்க்கும்போது என் இதயம் துளைக்கின்றது. எந்த அளவுக்கு வந்து அவர் வந்து பிரிவினுடைய வேதனையை அனுபவிக்கிறார் அப்படிங்கிறது வந்து அன்பு கொண்டு அவர்கள் நம்மிடத்தில் இல்லாத பொழுது கண்டிப்பாக அதை எண்ணி நாம துக்கம்தான் கொள்வோம். அதே துக்கத்தை, இதுவும் என்ன பெரிய இழப்பு இல்லையா? பகவான் தன்னோட இருந்து பகவான் அவருடைய இடத்திற்கு சென்று விட்டாருன்னா அதை வந்து அர்ஜுனனால தாங்கிக் கொள்ள முடியவில்லை. சையாசனாடன விதக்தன போஜனாதீஷு ஐக்கியாத் வயஸ்ய ருதவானிதி விப்ரலப்தஹ சக்யூஹ சகேவ பித்ருவத் தனஷ்ய சர்வம் சேஹே மகான் மஹிதயா உமதேர் அகம்மே. மல்லிகா மாதாஜி ஹரே வாசி கிருஷ்ண மாதாஜி. மொழி. பொதுவாக நாங்கள் இருவரும் ஒன்றாகவே உறங்குவதும் அமர்ந்திருப்பதும் சுற்றித் திரிவதும் வாழ்வதும் வழக்கம். அச்சமயத்தில் வீரச் செயல்களுக்காக ஒருவரை ஒருவர் புகழ்ந்து கொள்ளும் போது முரண்பாடுகள் ஏற்பட்ட சமயங்களில், நண்பா, நீ சத்தியமே உருவானவன் என்று கூறி அவரை நான் கடிந்து கொள்வது வழக்கம். அவரது மதிப்பு குறைக்கப்பட்ட அத்தகைய நேரங்களிலும் கூட பரமாத்மா என்ற முறையில் என் பிழைகளை எல்லாம் அவர் ஒரு நண்பனுக்கு நண்பன் போலும் பிள்ளைக்கு தகப்பன் போலும் பொறுத்து கொண்டார். பொருளுரை: பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பரிபூரணமானவர் என்பதால் அவரது தூய பக்தர்களுடனான அவரது உன்னதமான திருவிளையாடல்களில் எந்த குறையும் இருப்பதில்லை. கற்றறிந்த பண்டிதர்களாலும் சமயவாதிகளாலும் சட்டபூர்வமான முறையில் வேத மந்திரங்கள் உச்சரிக்கப்படுவதை விட நண்பர்கள், பெற்றோர்கள் அல்லது காதலிகள் நிபந்தனைகளை பகவான் அதிகமாக சுவைத்து அனுபவிக்கிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ரிலேஷன்ஷிப் அதுதான் அவர் எதிர்பார்க்கிறார் இல்லையா பகவான். ஸோ இதே மாதிரி சுச்சுவேஷன் நம்ம ஏ நண்பா, ஏ சகேலி, ஏ யாதவா இல்லையா, இப்படிலாம் வந்து உங்களை அதாவது மரியாதையின்றி இல்லையா ஒரே சமயத்தில் 11th சாப்டர்ல வருமா? ஆமா 11th சாப்டர்ல படிக்கிறோம் இல்லையா, ஒரே சமயத்துல அமர்ந்து உணவு உண்ணும் போதும் இல்லையா, மற்றவர்களோட பேசிக்கொண்டிருக்கும் பொழுதும் வந்து உங்களை நான் வந்து அதாவது நார்மலா ஒரு நண்பன் எப்படி வந்து அழைப்பானோ அது மாதிரி அழைத்து உங்களுடைய இதை வந்து நான் குறைச்சிட்டேன் இல்லையா, மதிப்பை நான் குறைத்து விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள்னு சொல்லிட்டு சொல்வார். அந்த அந்த இடத்துலயுமே அர்ஜுனர் அதுதான் இங்க மீண்டும் வந்து சொல்றார். நாங்கள் இருவரும் ஒன்றாகவே உறங்குவதும் அமர்ந்திருப்பதும் சுற்றித் திரிவதும் வாழ்வதும் வழக்கம். அவ்வளவு ஸ்ட்ராங் நட்பு. அச்சமயத்தில் வீர செயல்களுக்காக ஒருவர் புகழ்ந்து கொள்ளும் பொழுது முரண்பாடுகள் ஏற்பட்ட சமயங்களில் இனி அவ்வளவு நல்ல இது அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனர் சொன்னா, அர்ஜுனரையுமே வந்து பகவான் வந்து புகழாரங்கள் சொல்லும் பொழுது ஒரு சில கட்டங்கள் வரும்பொழுது கருத்துக்கள் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலை வரும்பொழுது, பா நீ சத்தியம்தான், சத்தியமே உருவானவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இவரால வந்து அவரை இது பண்ண முடியாது அர்ஜுனனால. இதை சொல்லி அவர் முடிப்பார். அதனால அவருக்கு வந்து கடிந்து கொள்வது வழக்கம். ஸோ ஜென்ரலா ஃப்ரெண்ட்ஸ்னா அப்படிதான் இருப்பாங்க இல்லையா, ஃப்ரெண்ட்ஸ்னா வாதிப்பாங்க, சண்டை போடுவாங்க, மறுபடியும் வந்து ஒன்று கூடி விடுவார்கள். அதே மாதிரிதான் அவர் இருப்பார். ஸோ அப்போ இப்போ அதை நினைச்சு பார்க்குறார், நான் அதாவது உயர்வான ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவரை வந்து நான் எனக்கு சமமாக நினைச்சு இல்லையா, அவரோட நான் வந்து போட்டியோட பேசிக்கிட்டு இல்லையா, அவர் சொன்னா நான் ஒன்று சொல்லி அவர் ஒன்று சொல்லி இந்த மாதிரி கடைசியில வந்து அவரை வெல்ல முடியாத சுச்சுவேஷன் வரும்பொழுது எஸ் நீ கிரேட் அப்படிங்கறது வந்து சொல்லியிருக்கேனே, அது எவ்வளவு பெரிய தவறு அப்படிங்கறது வந்து உணர்றார். அத்தகைய நேரங்கள்ல கூட பகவான் வந்து அவரை வந்து தப்பாவே எடுத்துக்கல. ஏன்னா அவர் தான் நட்பு எனக்கூடிய வலையில வந்து அவரை வந்து கட்டி போட்டு வச்சிருக்கார் இல்லையா. சோ பகவானை வந்து யார் கட்டி போட்டிருக்கிறது, அர்ஜுனன் கட்டி போட்டிருக்கார் தூய பக்தனாக. சோ அதனால அந்த முறையிலயுமே வந்து அவரால் ஒண்ணுமே பண்ண முடியாது. சோ அதாவது பிரேம பக்தி இருந்தா மட்டும் பகவானை வந்து விலைக்கு வாங்க முடியும் அப்படிங்கிறது வந்து நாம படிக்கிறோம் இல்லையா. இந்த பிரேம பக்தியால வந்து கட்டுப்பட்டவர் தான் பகவான். பிரேம பக்தி சாமானியமா யாருக்குமே பகவான் கொடுக்க மாட்டார். ஸோ ஆனா இந்த மாதிரி ஒரு நிலை வந்த பிறகு அவரே விலைக்கு வாங்கப்படுவார் என்பதையுமே நாம படிக்கிறோம். அதுதான் இந்த இடத்துல நினைவு கூறுகிறார். பரமபுருஷ பரமாத்மா என்ற முறையில என் பிழைகளையெல்லாம் அவர் வந்து ஒரு நண்பனுக்கு நண்பன் போலும் பிள்ளைக்கு தகப்பன் போலும் பொறுத்து கொண்டார் என்று சொல்கிறார். எஸ், அந்த இடத்துல திதிக்ஷா யாருக்கு நிறைய இருக்கு, பகவானுக்கு தான் நிறைய இருக்கு அப்படிங்கிறத நாம் இதுல இருந்து புரிஞ்சுக்கணும். பொறுமை வந்து அவரிடத்துல நிறைய இருக்குன்றத. பூரணமானவர் அதாவது அப்சல்யூட் இல்லையா, அவரது தூய பக்தர்களுக்கு நான் அவரது உன்னதமான திருவிளையாடல் எந்த குறையுமே இருக்காது. எல்லா காலத்திலுமே பகவான் வந்து அதை ஆனந்தமயமாக அனுபவிக்கிறார். கற்றறிந்த பண்டிதர்களாலும் சமயவாதிகளாலும் சட்டபூர்வமான முறையில் வேத மந்திரங்கள் உச்சரிக்கப்படுவதை விட இல்லையா, பண்டிதர்கள் நல்லா படிச்சவங்க, சாஸ்திர விதிகளை படிச்சவங்க, அடுத்துக்கு வந்து ரிலீஜியஸ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்றவங்க இல்லையா, அது தெரிஞ்சவங்க, அதே மாதிரி வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பிரகாரம் வந்து மந்திர உச்சாரணங்கள் செய்பவர்கள், இவர்களை விட பகவான் என்ன நினைக்கிறார், உறவு முறைகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்றத ரொம்ப அழகா இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, எஸ். சாஹம் நிவ்ரேந்திரரஹிதः புருஷோத்தமேன சக்யா பரியேன சுஹ்ருதா ஹிருதயேன சூன்யः அத்வனி உருக்ரம பரிக்ரமம் அங்கரக்ஷன் கோபைர் அஸ்தபீர் அபலேவ விநிர்ஜிதோஸ்மி. எஸ், மல்லிகா மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா. அரசர் பெருமானே, எனது நண்பரும் என் நலனில் பெரும் அக்கறை கொண்டவருமான பரம புருஷரிடமிருந்து இப்பொழுது நான் பிரிக்கப்பட்டு விட்டேன். எனவே என் இதயமே சூனியமாகிவிட்டது போல் காணப்படுகிறது. கிருஷ்ணருடைய எல்லா மனைவிகளின் உடல்களையும் நான் காப்பாற்றி வருகையில் அவர் இல்லாத சமயத்தில் துஷ்டர்களான சில இடையர்களால் நான் வெல்லப்பட்டேன். பொருளுரை: அர்ஜுனன் எப்படி துஷ்டர்களான இடையர்களால் வெல்லப்பட்டார் என்பதும், இத்தகைய இழிவான நடத்தை கொண்ட இடையர்களால் அர்ஜுனனின் பாதுகாப்பில் இருந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரது மனைவிகளின் உடல்களை எப்படி தொட முடிந்தது என்பதும் இப்பதத்தில் உள்ள முக்கிய கருத்துக்களாகும். ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார் விஷ்ணு புராணத்தையும் பிரம்ம புராணத்தையும் ஆராய்ந்து இந்த முரண்பாடுகளுக்கு பின்வரும் விளக்கத்தை அளித்துள்ளார். ஒருமுறை ஸ்வர்கலோக பெண்கள் அஷ்டாவக்ர முனிவருக்கு தொண்டு செய்து அவரை திருப்திப்படுத்தினர். முனிவரும் பரம புருஷரையே
அவர்கள் கணவராக அடைவார்கள் என்று ஆசீர்வதித்தார். அவரது உடல் 8 இடங்களில் வளைந்திருந்ததால் அவர் விசித்திரமான முறையில் கூனி குறுகி நடப்பது வழக்கம். முனிவரின் அசைவை கண்ட தேவ புத்திரிகளால் சிரிப்பை அடக்கிக் கொள்ள முடியவில்லை. இதனால் கடுங்கோபமடைந்த முனிவர் பகவானையே அவர்கள் கணவராக அடைவதாலும் துஷ்டர்களால் கடத்திச் செல்லப்படுவார்கள் என்று அவர்களை சபித்தார். பிறகு அப்பெண்கள் தங்களது பிரார்த்தனைகளால் முனிவரை மீண்டும் திருப்திப்படுத்தினர். எனவே துஷ்டர்களால் கடத்தப்பட்ட பிறகும் தங்கள் கணவர்களை அவர்கள் திரும்ப பெறுவர் என்று முனிவர் ஆசீர்வதித்தார். எனவே மாமுனிவரின் வார்த்தைகளை காப்பாற்றுவதற்காக பகவானே வந்து அவரது மனைவிகளை அர்ஜுனனின் பாதுகாப்பிலிருந்து கடத்தி சென்றார். இல்லையெனில் துஷ்டர்களால் தொடப்பட்ட உடனேயே அவர்கள் அந்த இடத்திலிருந்து மறைந்து போயிருப்பார்கள். மேலும் பகவானின் மனைவிகளாக இருக்க விரும்பிய கோபியர்களில் சிலர் தங்கள் ஆசை நிறைவேறிய பின் அவரவர் இடங்களுக்கு திரும்பி சென்றனர். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் மறைந்த பிறகு அவரது பரிவாரங்களையும் வெவ்வேறு சூழ்நிலைகளின் கீழ் தனது ஆன்மீக உலகிற்கு பகவான் அழைத்து கொண்டார். ஹரே கிருஷ்ண. இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நம்ம பார்த்துருக்கோம். எந்த இடத்துல வருதுன்னா தாமோதர லீலையில இல்லையா? தாமோதர லீலையில வந்து நாரத மகரிஷியுடைய சாபம் பலிக்கணுன்றதுக்காகவே அந்த லீலை நிகழ்த்தப்பட்டது என்று சொல்லுவாங்க. அங்க குபேரனுடைய பிள்ளைகளுக்குமே வந்து மோட்சத்தை வழங்குவதற்காகவே இந்த லீலை நடத்தப்பட்டது என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் இன்னொரு ஆங்கிள் இருந்து பார்த்தீங்கன்னாக்கா யசோத தாயாரோட தனக்கு இருக்கக்கூடிய அன்பு பரிமாற்றங்களை பகவான் வந்து ரசிக்க, அதாவது பார்த்தீங்கன்னா அவர் வந்து அனுபவிக்கணும்னு நினைச்சார். அதனால தாயுடன் இருந்த அந்த அன்பு பரிமாற்றங்களை அவர் வந்து கண்டிப்பா ஆனந்தப்படணுன்றதுக்காக இந்த லீலைகள் நடத்தப்பட்டதுன்னு சொல்லப்படுறது. இங்கே எப்படி அந்த முனிவருடைய சாபத்தை அவர்கள், அதாவது சொர்க்கலோக பெண்கள் வந்து அஷ்ட என்றால் 8 வளைவுகளை கொண்டவர் இல்லையா, அவருக்கு வந்து தொண்டு புரிந்து அவரை திருப்திப்படுத்தும் போது உங்களுக்கு வந்து பகவானே வந்து கணவனாக பெறுவார் என்று அவர் வரம் கொடுக்கிறார். அதன் பிறகு அவர் நடந்து செல்லும் பொழுது அது கோணல் மோனலா சென்ற போது அதை கண்டு இவர்கள், அதாவது சிரிப்பை கட்டுப்படுத்த முடியாமல் போனதுனால அவர் நடந்து போன விதத்தை கண்டு அவர்கள் வந்து நகைத்ததால் அவர் வந்து சபிக்கப்பட்டார். அப்படி நீங்க பகவானே கணவனாக பெற்றா கூட உங்களை வந்து துஷ்டர்கள் வந்து கவர்ந்து செல்வாங்க அப்படின்னு சொல்லுவார். அதன் பிறகு வந்து அவர்கள் தவறை மன்னிப்பு கூறின பிறகு இல்லையா, அவருமே வந்து மன்னித்து மீண்டும் உங்க வந்து நீங்க கணவரை வந்து அடைவீங்கன்றதுமே கொடுக்கிறார் அந்த வரத்தையுமே. அதனால அவருடைய வார்த்தையுமே பொய்யாக கூடாது என்பதற்காக பகவானே வந்து அந்த இடையர்குல மனிதர்களாக வந்து இல்லையா, அவர்களாக வந்து இடையர்களாக வந்து அவர்களை கவர்ந்து செல்கிறார். அர்ஜுனனை வந்து வென்று, அர்ஜுனனை வெல்ல முடியாது, பகவான் ஒருத்தரால மட்டும்தான் வெல்ல முடியும். மேலும் அவரிடத்துல இருந்த அந்த ஸ்பெஷல் பவர்ஸ் எல்லாம் கூட வந்து பகவான் எடுத்துடுறார். ஏன்னா மோட்சத்திற்கு போகிறதுக்கு அது தேவையே இல்லை, ஸ்பெஷல் பவர்ஸ் எதுவுமே. அதனால அதையுமே அவர் வந்து எதையுமே பகவான் கொடுக்குறாருன்னா அவருடைய பக்தி தொண்டுல உபயோகப்படுத்துறதுக்கு தான் வழங்கப்படுறதே. அவ்வாறு நம்ம செயல்படுத்தலைன்னா அது எப்போ வேணாலும் பகவான் வந்து ரிவோக் பண்ணிடுவார், எடுத்துருவார். அதையுமே நாம தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ மீண்டும் ஆனால் இங்க வந்து அந்த வேடத்துல வந்து அர்ஜுனனை வென்று அவரை வந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க. அந்த மனைவிமார்கள் எல்லாம் அழைச்சிட்டு போயிடுறாரு. ஓகே, கோபியர்களா இருந்தா நமக்கு கிடைச்சது இந்த இது பாத்திரம் முடிஞ்சது, இனிமே நம்ம மேலோகத்துக்கு போலான்னு நினைச்சிருப்பாங்க இல்லையா. ஸோ மற்றும் இப்படி இருந்தும் வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மறைந்த பிறகு அவரது பரிவாரங்களையும் வெவ்வேறு காலகட்டங்களில் வந்து அவர் வந்து மேல அழைச்சின்றார் என்றதை இந்த இடத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. தத்வை தனுஸ்தயிஷ்வஹ சரோதோ ஹயாஸ்தே ஓஹம் ரதி இரதி ருபதயோ யத ஆனமந்தி சர்வம் ஷனேன தத் அபூத் அசத்யீச்ச ரிக்தம் யர் பஷ்வன் சுஹூதம் குஹாகார்த்தம் இவோக்தம் ஊக்ஷ்யாம். எஸ், விஜயகுமாரி மாதாஜி வாசிங். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்னிடம் எதுவுமே வாய்ஸா கேட்கல மாதாஜி. கேட்கலீங்களா மாதாஜி? நெட்வொர்க் ப்ராப்ளம். ஓகே, மேலும் யாருக்கு எல்லா அரசர்களும் இந்த மரியாதைகளை செலுத்தினார்களோ அதே அர்ஜுனனாகத்தான் அவற்றை நான் உபயோகிக்கிறேன். ஆனால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இல்லாத காரணத்தால் இவை அனைத்தும்
சாம்பலில் ஊற்றிய நெய் போலவும் மந்திர ஜாலத்தால் பொருள் திரட்டியது போலவும் வறண்ட நிலத்தில் விதை விதைத்ததை போலவும் ஒரு நொடியில் சூனியமாகிவிட்டது. பொருளுரை. ஒன்றுக்கும் அதிக முறைகள் நாம் விவாதித்திருப்பதை போல் கடன் வாங்கிய இறகுகளை வைத்துக் கொண்டு ஒருவன் திம்பிடித்தவனாக மாறிவிடக் கூடாது. எல்லா சக்திகளும் மூல பிறப்பிடமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனிடமிருந்துதான் அடையப்படுகின்றன. மேலும் பகவான் விரும்பிய காலம் வரை அவை செயற்படுகின்றன. சக்திகளை பகவான் திரும்பவும் எடுத்துக்கொண்டவையே அவை செயலற்று போகின்றன. எல்லா மின் சக்திகளும் மின் உற்பத்தி நிலையத்திலிருந்து பெறப்படுகின்றன. மின் உற்பத்தி நிலையம் மின்சார விநியோகத்தை நிறுத்தி கொண்டதும் மின் விலகுகளால் எந்த பயனும் இல்லை. பகவானின் விருப்பத்தினால் அத்தகைய சக்திகளை ஒரு நொடியில் உற்பத்தி செய்யவும் திரும்ப எடுத்துக்கொள்ளவும் முடியும். பகவானின் ஆசிகளை பெறாத பௌதிக நாகரிகம் குழந்தையின் விளையாட்டை போன்றதாகும். பெற்றோர்கள் அனுமதிக்கும் வரை குழந்தை விளையாடலாம். பெற்றோர்கள் போதுமென்றதும் குழந்தை விளையாட்டை நிறுத்த வேண்டும். மனித நாகரிகமும் அதன் செயல்களும் பகவானிடம் அர்ப்பணிக்கப்பட்டு அவரது ஆசையை பெற வேண்டும். இந்த ஆசையை பெறாத மனிதனின் நாகரிக முன்னேற்றம் உயிரற்ற உடலுக்கு செய்யும் அலங்காரத்தை போன்றதாகும். உயிரற்ற நாகரிகமும் அதன் செயல்களும் சாம்பலில் ஊற்றும் ஈக்கு ஒப்பாவை போன்றதென்றும் வறண்ட நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைகளை போன்றதென்றும் இங்கு கூறப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எஸ், இது போன ஸ்லோகத்தினுடைய கண்டினியூஷன் தான். ஸோ அர்ஜுனருக்கு அவ்வளோ பெரிய, அதாவது அவ்வளோ வீரியத்தையும் சக்தி ஆற்றலை கொடுத்திருந்தது பகவான் இல்லையா? பகவான் சென்ற பிறகு அந்த ஆற்றலையுமே அவர் எடுத்துடுறார். ஆக்சுவலி தேவையில்லை. இனிமே பகவான் சென்ற பிறகு இவங்களுமே இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கணுன்றது ஆல்ரெடி நாரத மகரிஷி சொல்லியிருக்கார். அது பகவானுக்கு தெரியும். அதனால தேவையற்ற இந்த ஆற்றல் அவரிடத்துல தேவையில்லை இல்லையா? அதனால பகவான் ரிவோக் பண்ணிடுறார். ஸோ இங்கே என்னிடம் அதே காண்டீவ வில்லும் அதே அம்புகளும் அதே குதிரைகள் போட்டப்பட்ட அதே ரதம் தான் உள்ளன. அப்ப இருந்தது தான், போர் முனையில இருந்தது தான் இப்பயே நான் வச்சிருக்கேன். மேலும் யாருக்கும் எல்லா அரசர்களுக்கும் தகுந்த மரியாதைகளை செலுத்தினார்களோ அதே அர்ஜுனனாகத்தான் அவற்றை நான் உபயோகிக்கிறேன் இல்லையா? எல்லாருமே ரெஸ்பெக்ட்ஃபுல்லா தான் என்னிடம் நடந்துக்கிறாங்க. அந்த முறையில தான் நான் அந்த ஆயுதத்தை கூட நான் உபயோகப்படுத்துறேன். ஆனால் பகவான் கிருஷ்ணர் இல்லாத காரணத்தினால் அவை அனைத்தும் சாம்பலில் ஊற்றிய நெய். சாம்பல நெய் ஊற்றுனா ஏதாவது எரியுமா? எரியாது இல்லையா? அதே மாதிரி அதாவது விளைச்சலே ஆகாத ஒரு நிலத்துல நீங்க விதை விதைச்சா விளையுமா? விளையாது இல்லையா? மந்திர ஜாலத்தால் பொருள் திரட்டியது அப்படின்னா நாம உண்மையிலேயே நம்ம சக்தி பெற்றுதான். அவருக்கு தனஞ்சயன் என்ற பெயர் உண்டு இல்லையா? அநேக பொருளை திரட்டினார். ஸோ அந்த கதை கூட யாரோ ஒருத்தவங்க சொல்லி ஞாபகம் எனக்கு. உங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கணும். நமக்கு வந்ததே மாதாஜி போன சாப்டர்ல படிச்சிருக்கோம். அதாவது நிறைய பொருளை திரட்டுவார் ஆக்சுவலி இல்லையா? கர்ணன் கொடை வள்ளல் இல்லையா? சோ அந்த மாதிரி நிறைய பொருள் திரட்டுவார் அந்த இதுக்கு, யக்னத்திற்கு அர்ஜுனன். அப்ப அதெல்லாம் நான் மந்திர ஜாலத்தால தான் நான் வென்றேனா? அப்ப எனக்கு எதுவுமே இல்லையா கெப்பாசிட்டி அப்படிங்கறத அழகா அவர் கெப்பாசிட்டி. சிறந்த போர் வீரர் அவரு. அப்படி இருந்துமே அவர் தன்னிடத்துல எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அந்த வெற்றி எல்லாமே இறைவனுடைய கிருபையால கிடைக்கப்பட்டது, என்னால கிடையாது அப்படிங்கறத உணர்ந்து இந்த இடத்துல சொல்றாரு ஆக்சுவலி. ஸோ ஆஸ் பர் த வில் ஆஃப் த லார்ட், ஆஸ் பர் த ஆடியன்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் இல்லை சொல்லுவோம், ப்ராமினன்ஸ். ஓகே, ப்ராவிடன்ஸ், அதாவது கடவுளுடைய உயர்ந்த ஆளுமையினால வரக்கூடிய அனுகிரகத்தால மட்டும்தான் ப்ராவிடன்ஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. சோ அந்த ப்ராவிடன்ஸுடைய மர்சி இருந்தாதான், மெர்சி மருத்த மகாராஜா இருந்தா மட்டும்தான், கருணை இருந்தா மட்டும்தான் இதெல்லாம் நம்மளால. அவரு ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அந்த இது 12வது சாப்டர்ல வருது. மருத்த மகாராஜன்கிறவர் தங்க குவியல் அவருக்கு கிடைச்சது இல்ல. ஆமா, அதுல இருந்து போய் எடுத்துக்கிட்டு வருவாரு அந்த இது. கரெக்ட். எவ்வளவு நாள எடுத்துட்டு வர்றது இல்லையா? அஸ்வமேத யாகத்துக்கே அவர் போய் அதெல்லாம் உபயோகப்படுத்தாம அங்கங்க இருந்தது இல்லையா? அதுக்குதான் அஸ்வமேத யாகத்துக்கு எடுத்துட்டு வருவார். அது கரெக்ட். சோ அப்படி போட்டு போயிருப்பாங்க. கரெக்ட். சோ இப்படி
அதிகமான இது எல்லாமே இவருக்கு வந்து கிடைச்சது. ஆனா இந்த இடத்துல ரொம்ப அழகான ஒரு ஊமையை கொடுத்துருக்காங்க. அதாவது எலக்ட்ரிசிட்டி சோர்ஸ் இல்லையா, அதாவது மின் உற்பத்தி பண்ணக்கூடிய இடத்துல மின் உற்பத்தி ஆன பிறகுதான் நம்ம எல்லா இடத்துலையுமே டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியும் இல்லையா. ஸோ அங்கே மின் உற்பத்தியே இல்லைனாக்கா எந்த இடத்துலையுமே நம்மளால டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியாது இல்லையா. இப்போ எல்லா இடத்துலையுமே மின் அதாவது சோர்ஸ் இருக்கு, ஆனால் நம்ம வீட்டில் ஆன் பண்ணால் மட்டும்தான் அந்த கரண்ட் வந்து ஃப்ளோ ஆகும், இல்லைன்னா ஒர்க் ஆகாது. அது மாதிரி மின் உற்பத்தி நிலையம் மின்சார விநியோகத்தை நிறுத்தி கொண்டதும் மின் விளக்குகளால் எந்த பயனுமே கிடையாது. பகவானின் விருப்பத்தால் அத்தகைய சக்திகள் ஒரு நொடியில கூட வந்து அவரால் வந்து எம்பவர் பண்ண முடியும், ஒரே நொடியில இறக்கி கீழே தள்ளிடவும் முடியும். இதுதான் இறைவனுடைய கிருபை. நம்ம அதை தெரிஞ்சுக்கணும். நாகரீகம் அதாவது பௌதிக திரும்ப கொடுக்க முடியும். பகவானின் ஆசிகளை பெறாத பௌதிக நாகரிகம் குழந்தையின் விளையாட்டு போன்றதாகும் இல்லையா. தாய் வந்து சொல்றா, அம்மா நீ 1 மணி நேரம் தான் விளையாடணும், கரெக்டா வந்துடணும்னா கரெக்டா அந்த குழந்தை வந்து சேர்ந்துரும் இல்லையா. அது மட்டும்தான் அனுமதி, அதுதான் கருணை. ஸோ அதுக்கு மேல நம்ம வந்து இருக்கக்கூடாது. ஸோ அப்படிங்கிறது பெற்றோருக்கு போதுமென்றதும் குழந்தை விளையாட்டை நிறுத்திக் கொள்ள வேண்டும். மனித நாகரிகமும் அதன் செயல்களும் இதனோட ஒப்பிடப்பட்டிருக்கு. பகவானின் அர்ப்பணிக்கப்பட்டு அவரது ஆசி பெற வேண்டும். அவரோட ஆசி இல்லைன்னா அது வந்து முன்னேற்றம் அடையாது. இந்த ஆசையை பெறாத மனிதன் நாகரிக முன்னேற்றம் உயிரற்ற உடலுக்கு செய்யும் அலங்காரம். பிணத்திற்கு நாம் அலங்காரம் செய்யறதுனால என்ன புண்ணியம்? ஒண்ணுமே கிடையாது இல்லையா. எத்தனை போய் நம்ம என்ன பண்ண போறோம்? எரிக்க போறோம், புதைக்க போறோம். அதுக்கப்புறம் அதுல என்ன என்ன பிரயோஜனம்? ரொம்ப அலங்காரம் பண்றா கூட இல்லையா. இதை நம்ம ஞாபகப்படுத்தும் போது அதாவது ஆக்ட்ரஸ் ஸ்ரீதேவியினுடைய இது நம்ம பார்த்துருக்கீங்களே, நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவங்களோட இறுதி ஊர்வலம் போனதப்போ ரொம்ப அப்படியே படுத்திருந்தது பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அப்படியே உயிரோடு இருக்கிற மாதிரி தான் இருந்தது இல்லையா. ஸோ அவ்வளோ பெரிய அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதனால என்ன பிரயோஜனம் இருந்தது? அவ்வளோ ஃபேமஸானவங்க தான் இல்லையா, அவ்வளோ அலங்காரமாக எடுத்துட்டு போனாங்க. ஆனால் என்ன ஆனாங்க? அந்த போற வழியில மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். பிணத்திற்கு அலங்காரம் பண்றதுல எந்த ஒரு பிரயோஜனமுமே கிடையாது மேலும் இல்லையா. ஸோ அது ஒன்றும் பிரயோஜனமே கிடையாது. சாம்பலில் ஊற்றும் நெய்க்கு ஒப்பானவையாகும். மற்றும் வந்து விளைச்சல் வராத இடத்துல நாம விதையை விதைச்சா விதை தான் வேஸ்ட் ஆகுமே ஒழிய அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது தான் வேஸ்ட்டை தவிர மற்றபடி வேற எதுவுமே பிரயோஜனமே கிடையாது. ராஜம்ஸ் ஐ திங்க் இதோட நிறுத்துறேன். ஓகே, நம்ம 22 நம்ம மண்டே ஆர் டியூஸ்டே நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंतकोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. हरे कृष्णा माताजी. हरे कृष्ण माता जी. நமக்கே கண்ணீர்